ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। प्रणाम माता जी। कृष्ण माता जी। प्रणाम माता जी। हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। 65வது ஸ்லோகம் மாதாஜி. 62 61 62 முடிச்சாச்சு மாதாஜி. 65 65 லாஸ்ட் 2 ஸ்லோகம் இருக்கு இல்லையா? மாதாஜி. अन्यति स्टार्ट 65 அதுக்கு முன்னாடி 64. இன்னைக்கு 64 65 படிக்கும். ஆமா 66. மொத்தம் 3 ஸ்லோகம் இருக்குது மாதாஜி. 64 65 ரெண்டு தான் பண்ணணும். மிச்சம் பண்ணிட்டேன் நினைக்கிறேன். அதெல்லாம் சொல்லிட்டீங்க மாதாஜி. அதெல்லாம் சொல்லியாச்சு மாதாஜி. இதுதான் சொல்லணும். 64. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி कुंज बिहारी जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज विहारी वल्लभा गिरिवरधारी जय गोपी वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन भृगुजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन भृगुजन रञ्जन यमुनदीरावनचारी यमुनादीरावनचारी तीरावनचारी यमुनातीरावनचारी माधव कुंज बिहारी जय माधव कुंज बिहारी कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे
Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Rama Rama, Hare Hare. Hare Krishna எல்லாருக்கும். Hare Krishna Mataji. Pranam Smitaji. Pranams to everyone here. Hare Krishna எல்லாருக்கும் Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. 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 Narayanam Namaskrityam Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Devin Saraswatin Vyasam Tato Jayam Udirayet Tato Jayamudiraye Nashtaprayeshu Abhadreshu Nashtaprayeshu Apareshu Nityam Bhagavata Sevayam Nityam Bhagavata Sevayam Bhagavatya Uttama Sloke Bhagavate Uttama Sloke Bhaktir Bhavate Naistike. Bhakti Bhavati Naistihi. I think 64 நம்ம படிக்கணும் இல்லையா? 64, 65 2 ஸ்லோகங்கள் மட்டும்தான் இருக்கு. ஐ திங்க் 63 விளக்கம் கொடுத்திருக்கேன் நான். கொடுத்துட்டீங்க மாதாஜி நேத்து. இன்னைக்கு யாரு படிக்கிறீங்க? இந்த 2 ஸ்லோகம் முடிச்சா இந்த படிக்கலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நோ இஷ்யூஸ். நெக்ஸ்ட் ஜெயமகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. சரிங்களா? ஜெய மாதாஜி படிக்கிறேன்னு சொன்ன மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சித்திரலேகா மாதாஜி இருக்காங்க மாதாஜி. சித்திரலேகா மாதாஜி இன்னைக்கு இருக்காங்க, படிக்கிறாங்க. ஓகே, சித்திரலேகா மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நீங்க வாசிக்கலன்னா ஜெயமகாலட்சுமி மாதாஜி வாசிக்கட்டும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் ஜெயந்தி மாதாஜி கேட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க வாசிங்க இப்ப ஃபர்ஸ்ட். ஓகே, 2 ஸ்லோகங்கள் இருக்கு. ஒன்னு வந்து நீங்க வாசிங்க, ரெண்டாவது மாதாஜி வாசிக்கலன்னா இன்னொரு மாதாஜி வாசிக்கட்டும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பரிஷ்மன்னன் ஏதத் அத்யாத்மம் பாரோக்ஷயேன பிரதர்ஷிதம் யத் பரோக்ஷ பிரியோ தேவோ பகவான் விஸ்வபாவனஹ. பரிஹிஸ்மன்னன் ஏதத் அத்யாத்மம் பரரோஷ்யேன பிராதர்சிதம் யத் பரஷோ பிரியோ தேவோ பகவான் விஸ்வபாவனக. பர்ஹிஸ்மன், ஓ மன்னன், பிராசினா பர்ஹியே, ஏதத் இந்த
ஆத்மம் இதே தன்னுணர்வு ஸ்லோகம் தான் இருக்கா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் தான் இருக்கா? 2 தான் மாதாஜி, மொத்தமா 2 ஸ்லோகம் இருந்தது மாதாஜி. இது வந்து 60 முதல்ல ஒரு ஸ்லோகம் படிக்கணும் மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க. ஏவம் சா மனசு அது படிக்கணும் மாதாஜி. கரெக்ட், ஒரு நிமிஷம் இருங்க. அது என்னோட இந்த நீங்க படிக்கலன்னு நானும் அதுவே படிச்சேன் மாதாஜி. சாரி மாதாஜி. நீங்க சொல்லணும் எனக்கு. நான் என்னடா இது ஸ்லோகம் புக்ல வேற இருக்கே, இங்க வேற இருக்கு. ஏன்னா இந்த இதுல வந்து டிஃபரெண்டா இருக்கேன்னு பார்த்தேன். ஒரு நிமிஷம். ஓகே மாதாஜி. ஏகம் சாமானசோ ஹம்சோ ஹம்சேன பிரதிபோதிதः ஸ்வஸ்தஸ்தத்வ்யா வியாபிஷாரணே நஷ்டாம் ஆப புனः ஸ்மிருதிம். வாசிங்க. ஏவம் சா மானசோ ஹம்சோ ஹம்சேன பிரதிபோதிதः ஸ்வஸ்தத் வியாபிசாரேன நஷ்டாம் ஆப புனக ஸ்மிருதிம். ஏவம் இவ்வாறு சா அவன் தனிப்பட்ட ஆத்மா மானச இதயத்தில் இணைந்து வாழ்தல் ஹம்ச அன்னப்பறவை போன்று ஹம்சேன மற்றொரு அன்னத்தினால் பிரதிபோதிதா உபதேசிக்கப்பட்டு தன்னுணர்வில் நிலை பெறுதல் தத் வியாபிசாரேன பரமாத்மாவிடம் இருந்து பிரிக்கப்பட்டதினால் நஷ்டாம் தலைக்கப்பட்ட ஆப நன்மை அடைய புன மீண்டும் ஸ்மிருதி உண்மை நினைவினை. மொழிபெயர்ப்பு: இந்த வழியில் 2 அன்னப்பறவைகளும் இதயத்தில் இணைந்து வாழ்கின்றன. ஓர் அன்னம் மற்றொன்றினால் அறிவுரை கொடுக்க பெறும் பொழுது அது தனது உண்மை நிலையை எய்துகிறது. அதாவது உலகியல் கவர்ச்சியினால் ஒருவன் தொலைந்துவிட்ட அவனுடைய உண்மையான கிருஷ்ண உணர்வினை மீண்டும் பெறுகின்றான் என்பதாம் பொருளுரை இங்கே மிக தெளிவாக ஹம்ச ஹம்சேன பிரதிபோதிதக என்று கூறப்படுகிறது. தனிப்பட்ட ஆத்மாவும் பரமாத்மாவும் இங்கே அன்னங்களாக ஹம்சம் பேசப் பெறுகின்றனர். ஏனென்றால் அன்னங்கள் தூய வெண்ணிறமுடையன அல்லது மாசில்லாதன என்பதேயாகும். அவற்றுள் ஓர் அன்னம் உயர்ந்ததாகவும் மற்றொன்று உபதேசகராகவும் இருந்தது. தாழ்ந்த அன்னம் உயர்ந்த அன்னத்திடமிருந்து பிரிக்கப்படும் பொழுது அது உலக இன்பத்தின் கவர்ச்சிக்கு ஆளாகிறது. இதுதான் அது கீழே நிலை தாழ்மைக்குரியது காரணமாகும். இந்த அன்னம் உயர்ந்த அன்னத்தின் உபதேசங்களை கேட்டு தன்னுடைய உண்மை நிலையினை உணரும் பொழுது அதனுடைய உண்மையான கிருஷ்ண உணர்வினை மீண்டும் பெறுகிறது. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் இங்கே அவதாரமாக அசுரர்களை அழித்து தனது பக்தர்களை காக்க வருகிறார். அவர் மேலும் தனது மேன்மை மிக்க அறிவுரைகளை பகவத்கீதை வடிவத்தில் அருளியிருக்கின்றார். தனிப்பட்ட ஆத்மா தனது நிலையினை பகவான் மற்றும் ஆன்மீக குருவின் கருணையினால் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பல்கலைக்கழக கல்வியினால் கீதையினை எளிதில் அறிந்து கொள்ள முடியாது. ஒருவன் பகவத்கீதையினை ஓர் உணர்வு பெற்ற ஆத்மாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தத்வித்தி பிராணிபாதேன பரிப்ஷ்ணேன சேவையா உபசேஷந்தி தேஞானம் ஞானினஸ்தத்வதரிசினக. ஆன்மீக குருவை அணுவதின் மூலம் உண்மையினை அறிந்து கொள்ள முயற்சி செய். அவரிடம் உன்னை ஒப்படைத்தும் தொண்டு செய்தும் கேட்டறிவாயாக. தன்னுருவு பெற்ற ஆத்மா உனக்கு ஞானத்தை அருள்வார். ஏனெனில் அவர் உண்மையினை அறிந்தவராவார். பகவத்கீதையில் 4.34. இவ்வாறு ஒரு உண்மையான குருவை தேர்ந்தெடுத்து அவனுடைய உண்மை உணர்விற்கு மெய்யறிவு பெற வேண்டும். இவ்வெளியே தனிப்பட்ட ஆத்மாதான் எப்போதும் பரமாத்மாவிற்கு தொண்டு செய்வான் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அப்படியின்றி அவருக்கு கீழ்ப்படிய மறுத்து தானே மகிழ வேண்டும் என்று முயன்றால் அவன் தனது உலக பந்தத்திற்கு ஆளாக தொடங்குகிறான். அவன் தான் தனிப்பட்ட எஜமானன் அல்லது அனுபவிப்பவன் என்னும் எண்ணத்தினை கைவிடும் பொழுது அவன் தனது விடுதலை நிலையினை அடைகிறான். என்னும் வார்த்தைக்கு ஒருவன் தனது உண்மை நிலையில் இருத்தல் என்று பொருளாகும். இது இச்சோகத்தில் உள்ள முக்கியமான சொல்லாகும். ஒருவன் தனது தேவையற்ற மேலாதிக்க மனப்பான்மையினை விடும் பொழுது அவன் தனது உண்மை நிலையினை அடைகிறான். தத் வியாபிசாரேன என்னும் வார்த்தையும் மிகவும் முக்கியமானதாகும். இது ஒருவன் கடவுளுக்கு கீழ் படியாமையினால் அவரை விட்டு பிரியும் பொழுது அவரது உண்மை அறிவை இழக்கிறான் என்று குறிப்பிடப்படுகிறது. அவன் மீண்டும் கிருஷ்ணர் மற்றும் குருவின் கருணையினால் தனது விடுதலை நிலையில் முறையாக இடம்பெறுகிறான். இஸ்லோகத்தில் உள்ள
சில குறிக்கோள் தம்முடைய உணர்வினை மீண்டும் எழுப்புவதற்கேயாகும். பரமாத்மாவும் தனிப்பட்ட ஆத்மாவும் தன்மையினால் ஒன்றாக இருந்த போதிலும் தனிப்பட்ட ஆத்மா பரமாத்மாவின் உபதேசங்களை பின்பற்ற வேண்டியதாகிறான். இதுவே விடுதலை நிலையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்லைங்க மாதாஜி, வாசிங்க. பரியஷ் மன்னன். எஸ், ஜெயமகாலட்சுமி மாதாஜி ரெடியா இருக்கும். பரிஹஷ் மன்னன் ஏதத் அத்யாத்மம் பரோக்ஷயேன பிரதர்சிதம் யத் பிராக்ஷோ பிரியோ தேவோ பகவான் விஸ்வபாவனः. ஜெயமகாலட்சுமி மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. அவங்களும் இருக்கு. रेवती माता जी वासिंग. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. भविष्यमन्ये तदज्ञातं पारोक्षयेन प्रदाशितं यद्वरोष प्रिय देवो भगवान विश्वभावनः. परिहिष्मन्. ओ मन्नन, பிராச்சீன பரிகியே, எதத் இந்த அத்தியாத்மம் தன்னுணர்வு பெறுவதற்கான கதையினை பாரோஷேன மறைமுகமாக பிரதர்சித்தம் உபதேசித்தது. யத் ஏனென்றால் பரோக்ஷ பிரிய மறைமுக விளக்கத்தினால் விரும்புகின்ற தேவ பரம பருஷ பகவான் முழுமுதற் கடவுள் விஸ்வபாவன அனைத்து காரணங்களும் மூல காரணர். மொழிபெயர்ப்பு. அன்புடைய மன்னன் பிராச்சீன பரிகே, காரங்கள் எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக விளங்கும் முழுமுதற் கடவுள் மறைமுகமாக அறியப்படுபவர் என்ற போற்றப்படுகிறார். ஆகையினால் நான் உனக்கு புரஞ்சனின் கதையை கூறுகிறேன். உண்மையில் இது தன்னுணர்வு பெறுவதற்கான உபதேசகமாகும். பொருளுரை. தன்னுணர்வு பெறுவதற்கு புரஞ்சனின் கதையை போல் புராணங்கள் ஏராளமான கதைகள் இருக்கின்றன. வேதங்கள் பரோக்ஷ பிரியா இவஹி தேவாக என்று கூறும். சாதாரண மனிதனுக்கு ஆன்மீக பொருட்களில் ஆர்வம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே சொல்லப்படும் புராண கதைகள் பல இருக்கின்றன. ஆயினும் இக்கதைகள் உண்மையை பற்றியே பேசுகின்றன. உன்னத நோக்கம் இல்லாத சாதாரண கதைகளாக இவற்றை கருதக்கூடாது. சில கதைகள் வரலாற்று உண்மைகளை குறிப்பிடுகின்றன. இக்கதையின் கருப்பொருளில் ஒருவன் ஆர்வம் கொள்ள வேண்டும். மறைமுக உபதேசம் சாதாரண மனிதனால் உடனே அறிந்து கொள்ளப்படுகிறது. பக்தி யோகத்தின் பாதை என்பது முழுமுதற் கடவுளின் லீலைகளை பற்றி நேரில் கேட்டு அறிந்து கொள்ளும் பாதையாகும். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணுவும். ஆனால் பகவானின் செயல்களை பற்றி நேரடியாக கேட்க விரும்பாதவர்களும் அல்லது அவற்றை புரிந்து கொள்ள முடியாதவர்களும் நாரத முனிவர் கூறியது போன்ற அக்கதைகள் மற்றும் கற்பனை சரிதங்களை மிகவும் ஆர்வமுடன் கேட்கக்கூடும். இந்த அத்தியாயத்தில் உள்ள சில முக்கியமான வார்த்தைகளுக்கு அருஞ்சொல் விளக்கம் வருமாறு. அதேசகாரி, பாவ செயல்களிலிருந்து விளையும் பலன்கள். அகஸ்தய, மனம். அமாத்திய, புலன்கள் ஆளும் மனம். அற்புத முழுமுதற் கடவுளின் நாமம், வடிவம், குணம் போன்றவற்றை பற்றிய பல்வேறு வகையான சிரவணம் மற்றும் கீர்த்தனம். அரி, நோய் போன தடைகள். போக, அனுபவித்து மகிழ்தல். இங்கே இச்சொல் உண்மையான ஆன்மீக இன்பத்திற்கு குறிப்பிட்டு இருக்கிறது. பிரத்யை, புலன்கள் போன்ற உடலின் பணியார்கள். திராவிட ராஜா, பக்தி தொண்டு அல்லது பக்தி தொண்டில் செயல்படுவதற்குரிய மனிதன். துவார, கண், செவி போன்ற உடலின் துவாரங்கள். கிரக, வீடு. ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒருவனுக்கு தேவைப்படும் எந்தவித இடையூறு இல்லாத தனியிடம் அல்லது பக்தர்களின் நல்லுறவர்கள். இத்மவாக, ஆன்மீக குருவை நாடும் பக்தன். இத்ம என்பது பிரம்மச்சாரி வேள்வி குண்டத்தில் எடுப்பதற்கு எடுத்து செல்லும் விறகுகள். ஆன்மீக உபதேசங்களினால் ஒரு பிரம்மச்சாரி காலியில் தீ வளர்த்து வேள்வி பொருட்களை அதில் ஆகுதி செய்கிறார். மெய்யுணர் செய்திகளை பற்றி கற்றுக்கொள்வதற்காக அவன் ஆன்மீக குருவிடம் செல்கிறான். வேதங்கள் அவ்வாறு செல்லும் ஒருவன் வேள்விகளுக்கான விறகுகளை எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறுகின்றன. வேதங்களில் உண்மையான கட்டளை பின்வருமாறு. தத் விஜ்ஞாத்தம் ச குரும் ஏவ விகச்சேத் சமித் பாணி ஸ்தோத்ரியம் பிரம்ம நிஷ்டம். உன்னத விஷயங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஒருவன் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதை செய்யும் போது அவன் எரிப்பதற்கு பயன்படும் விறகுகளை
எடுத்து செல்ல வேண்டும். ஆன்மீக உருவிற்கான அடையாளம் வேத முறைகளை அவர் நன்கு அறிந்திருக்க வேண்டும். ஆகையினால் அவர் தொடர்ந்து முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார். முண்டக உபனிஷத் 1.2.12. இப்படிப்பட்ட ஆன்மீக குருவிற்கு தொண்டு செய்வதன் மூலம் ஒரு கட்டுண்ட ஆத்மா ஆன்மீக உணர்வில் தன் குருவின் வழிகாட்டுதில் கீழ் உறுதியாக முன்னேறுகிறான். மாயா சக்தியினால் திசை திருப்பப்பட்டோர் வாழ்க்கையினை வெற்றிகரம் ஆகுவதற்காக ஒரு ஆன்மீக குருவை நாடுவதில்லை. ஜாயா புத்தி, ஜீரண சர்வ உயிரின் சோர்வற்ற காற்று, காலக்கன்யா முதிர்ச்சியின் பயனின்மை அல்லது இயலாமை, காம கடுமையான ஜுரம், குலாசல இடைஞ்சல் எதுமில்லாத அமைதியான இடம், குடும்பினி புத்தி. மதிரேக்ஷிண என்பது கவர்ச்சிகரமான விழிகளை உடையவள் என்பதாகும். அக்கண்களை கவனிக்கும் ஒருவர் அவளால் பைத்திகமாகி படுவார். மதிரேக்ஷண என்பதற்கு மற்றொரு பொருள் அழகான இளமங்கை என்பதாகும். ஜீவ கோஸ்வாமி மதிரேக்ஷண என்பதற்கு பக்தியின் வடிவம் என்று பொருள் கொள்கிறார். பக்தி கோட்பாட்டினால் ஒருவன் கவரப்படும் போது அவன் பகவான் ஒருவன் ஆன்மீக குருவின் சேவையில் ஈடுபடுகிறான். அதனால் அவனது வாழ்க்கை வெற்றி அடைகிறது. அப்பெண் வைதர்பி தன் கணவரை பின்பற்றினால் அவன் தனது வசதியான அரண்மனையை துறந்து வெளியே வந்தது. ஆன்மீக உணர்வு பெறும் மாணவன் எல்லாவற்றையும் தன் ஆன்மீக குருவிற்காக துறப்பது போன்றதாகும். விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் எஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாத் என்கின்றனர். ஒருவன் வாழ்க்கையின் உண்மையில் வெற்றியிட விரும்பினால் அவன் தன் ஆன்மீக குருவின் உபதேசங்களை கடுமையாக பின்பற்ற வேண்டும். பின்பற்றவே அவன் ஆன்மீக வாழ்க்கையில் துரித வளர்ச்சி அடைகிறான். விஸ்வநாத் சக்கரவர்த்தியின் இக்கருத்து கீழ்வரும் ஸ்வேதேஸ்வதர உபனிஷத் 6.23 பின்பற்றி வந்ததாகும். யஸ்ய தேவோ பராபக்திர் யதா வே தத குரௌ தஸ்யதே கதிதா ஹி அர்த்தஹ பிரகாசந்தே மகாத்மனஹ. பகவானிடத்தும் குருவினிடத்தும் மாறாக நம்பிக்கை வைக்கும் மகாத்மாக்களுக்கு வேதங்கள் உட்பொருட்கள் அனைத்தும் தாமேகவே அருளப்படும். சாந்தோக்கிய உபநிஷத்தில் ஆச்சாரியவான் புருஷா வேத என்று கூறப்படுகிறது. உண்மையான ஆன்மீக குருவை அணுகும் சீடன் ஆன்மீக உணர்விற்கான அனைத்தையும் அறிந்து கொள்கிறான். பஞ்சால 5 உணர்வு புலன்கள். பரிச்சத புலன்களின் மொத்த எண்ணிக்கை. பௌரஜன உடலை உண்டு பண்ணும் 7 அடிப்படை பொருட்கள். பௌத்ர அமைதியும் அடக்கமும். பிரஜவார விஷ்ணு ஜுவாரா எனப்படும் ஒரு வகையான ஜுரம். பிரதிக்ரியா பரிகாரமாக விளங்கும் மந்திரங்கள் மருந்துங்கள் போன்றவை. புறப்பாலகா உயிர்காற்று. புத்திர உணர்வு. சைனிக மும்மனை துன்ப நிலை. சப்தசூத கேட்டல், ஓதுதல், நினைத்தல், வழிபடுதல், பகவானின் திருவடி தாமரைகளுக்கு தொண்டு செய்தல், திருமூர்த்திக்கு வழிபடுதல் மற்றும் பகவானின் தொண்டதனால் என்னும் 7 புத்திரர்கள். நசக ருத்தியக முயற்சி சுத வைதர்பியின் புதல்வன் அல்லது பலன் தரும் செயல்களில் வளர்ச்சி பெற்று பக்திமிக்க ஆன்மீக குருவிடம் தொடர்பு கொள்பவன். இப்படிப்பட்டவன் பக்தி தொண்டில் ஆர்வம் உடையமாக இருக்கிறான். வைதர்பி முற்பிறவியில் ஆணாக இருந்து அவனது மறுபிறவியில் பெண்ணானவன். ஏனென்றால் அவன் மறுபிறவியில் பெண்ணின் அதிக பாசம் வைத்திருந்தான். தர்ப என்றால் தர்பை புல் ஆகும். பலன் தரும் செயல்களில் அல்லது கர்ம காண்டிய உணர்வுள்ள குடும்பத்தில் பிறக்கும் ஒருவனும் உவமை ஆனவள். கர்ம காண்டிய செயல்களில் ஈடுபடுவன் அதிர்ஷ்டவசத்தால் ஒரு பக்தனுட வைதர்பி மலையத்வஜ மன்னனை மணந்து தொடர்பு கொண்டுவது போல் தொடர்பு கொண்டவன் என்றால் அவன் வாழ்க்கை வெற்றி அடையும். அவன் பிறகு பகவானின் பக்தி தொண்டை தொடர்ந்து செய்யபவன் ஆகிறான். பந்தப்பட்ட ஆத்மா உண்மையான குருவின் உபதேசங்களுக்கு பின்பற்றுவதின் மூலம் விடுதலை அடைகிறான். விதர்ப ராஜசிம்ம பலன் தரும் செயல்களில் தேர்ச்சி பெற்றவர்கள். வீரிய கருணையுடைய ஒருவன். யவன யமராஜின் தூதன். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 28ஆம் அத்தியாயத்தினை அடுத்த பிறவில் புரஞ்சனன் பெண்ணாக பிறத்தல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Thank you very much Mataji. Thank you for both Mataji for reciting Hare Krishna. Thanks a lot Mataji. Om Ajnanatimidandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Gadamayam Tadati Swapadandikam. Jai Shri Krishna Ye Krishna Karuna Sindhu
दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी नमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। நாம் இப்போ கடைசி 2 ஸ்லோகங்கள்ல இருக்கோம் இந்த அத்தியாயத்துல. அதாவது இது ஒரு சம்மரி, ஆனா இன்னும் அடுத்த சாப்டர்ல தான் வந்து பலஸ்ருதி வரைக்குமே வந்து முடியும். ஸோ அது மிகப்பெரிய சாப்டர், 85 ஸ்லோகங்களை கொண்டது. அது முடிஞ்சா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 2 சாப்டர் வந்து சிம்பிளான சாப்டர்ஸ் தான். ஓகே, அதோட நாம 4ஆம் காண்டத்தை நிறைவு செய்வதற்கான பிராப்தத்தை பகவான் நமக்கு கொடுக்கிறார் ஆக்சுவலி, இல்லையா? குரு பரம்பரானுடைய கருணையால நம்மளால அது நிறைவு செய்ய ஒரு மார்க்கம் கிடைக்க பெறுகிறது. ஸோ நாம எல்லாருமே ஒரு முறை ஹரே கிருஷ்ணா சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி பாதையை ஏற்றி செல்லும் பொழுது ஒவ்வொரு அடியிலுமே வந்து இறைவனுடைய கருணை, பரம்பரானுடைய கருணை கண்டிப்பா தேவை. இல்லைன்னா நம்மளால ஒரே ஒரு எழுத்து கூட இங்க வாசிக்கவே முடியாது. ஓகே, ஸோ எவ்ரி மொமெண்ட் நமக்கு எப்பொழுதுமே ஒவ்வொரு க்ஷணமுமே நாம தவறி விழக்கூடிய நிலையில தான் இருப்போம். சூழ்நிலைகள் வந்து வேறுபட்டு இருக்கும், ஆனா நாம் அதை எதிர்கொள்ளக்கூடிய விதம் இதெல்லாமே நம்ம வாழ்க்கையில ஏற்றங்களும் தாழ்வுகளும் வந்து கண்டிப்பாக நிகழும். அதனால இந்த வாய்ப்பை கொடுத்த, இல்லையா, நம்முடைய பரம்பராவுக்கும் NND பிரபுஜிக்கும் மற்றும் வந்து நம்ம குரு மகாராஜ் மற்றும் வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தாவுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. हरे कृष्णा हरे राम हरे राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. நாம இப்போ ஐ திங்க் யாரு இது அன்மியூட்ல இருக்குன்னு தெரியல, கருகருன்னு சவுண்ட் வருது. ஹரே கிருஷ்ணா வள்ளிதுரை மாதாஜி, நான் மியூட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நன்றிகள் நிறைந்த காலை வணக்கம், வாழ்க வளமுடன். தேங்க்யூ. உங்களுடைய இது வந்து மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி கூட. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்தா ரொம்ப சவுண்டா இருக்கு. ஹரே ஓகே. एवं समानसो हंसो हंसेन प्रतिपोतितः स्वस्तस्तत् व्यवशारेण नष्टाम् आब पुनः स्मृतिम्. இந்த வழியில் 2 அன்னப்பறவைகள் இதயத்தில் இணைந்து வாழ்கின்றன. ஓர் அன்னம் மற்றொன்றினால் அறிவுரை கொடுக்க பெறும் பொழுது அது தனது உண்மை நிலையை எய்துகிறது. அதாவது அறிவுரை கொடுக்கக்கூடிய பறவை எது? பரமாத்மா பறவை, இல்லையா? அறிவுரையை பெறக்கூடிய பறவை ஜீவாத்மா. இங்கே அந்த நிலையில யார் இருக்கிறது? அந்த பிராமணரும் மற்றும் வந்து வைதர்பியும். ஓகே, அதாவது உலகியல் கவர்ச்சியினால் ஒருவன் தொலைத்து விட்ட அவனுடைய உண்மையான கிருஷ்ண உணர்வை மீண்டும் பெறுகிறான் என்பதான். சோ யார் ஒருத்தர் பௌதிகத்திலிருந்து ஆன்மீக தளத்திற்கு செல்கிறார்களோ அவர்கள் வந்து என்ன பண்றாங்க? அறிவுரைகளை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று அர்த்தம். இங்கே மிக தெளிவாக ஹம்சேன பிரதிபோதிதக, இல்லையா? ஹம்சேன பிரதிபோதிதக சொல்லப்பட்டது, இல்லையா? 2 பறவைகள் என்று நாம் படிக்கிறோம், இல்லையா, ஹிருதயத்துல. ஸோ அந்த 2 பறவைகளுமே ஹம்ச பறவைகள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இயற்கையிலே வந்து ஜீவாத்மா வந்து விடுதலையான தன்மை, ஞானமான தன்மை, இல்லையா, சச்சித்தானந்த நிலையில இருக்கக்கூடிய ஒன்று. ஆனா
இந்த மாயையால் கவரப்படும் பொழுது அதனுடைய உண்மை நிலை வந்து மறைக்கப்படுகிறது இல்லையா? அதனால்தான் ஜீவாத்மாவுக்கு கூட வந்து ஹம்ச என்று, ஏன்னா ஹம்ச எனக்கூடிய பறவை வந்து என்னது, பரமஹம்ச நிலையில இருக்கக்கூடிய ஒன்று. பாலையும் நீரையுமே நீங்க கலந்து கொடுத்தாலும் வெறும் பாலை மட்டும் பருகி நீரை வந்து எடுத்துரும். ஸோ அந்த வேறுபாடு கண்டு எந்த செயல் செய்யணும், யமா நியமங்களை வந்து இன்னைக்கு ஒன் ஆஃப் த ஜப்பா டாக்ஸ், ஓகே, ராதேஷ்யாம் பிரபுஜி, ஐ திங்க் உங்க எல்லாரும் கூட தெரிஞ்சிருக்கும். இட்ஸ் வெரி வண்டர்ஃபுல். அவர் ஹிந்தியில தான் சொன்னார், ஓரளவுக்கு தான் எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சது. பட் ஓகே, ஓவரால் என்னன்னாக்கா நாம செய்ய வேண்டியது வந்து ஜபங்களை வந்து நம்ம ஆழ்ந்து அறிந்து நம்ம ஜபங்கள் பக்தியை வந்து நம்ம மனஸ்பூர்த்தியா வந்து ஈடுபாடு கொண்டு நம்ம செய்யணும். அதுதான் நமக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து சொன்னார். ரொம்ப அற்புதமான விளக்கு வரை அவர் சொன்னது. ஸோ அதாவது நம்ம எந்த அளவுக்கு நாம நம்மளை உணர்கின்றோமோ, தன்னுணர்வு மாற்றமா கிடையாது, பரமாத்மாவையுமே அவரை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். வெறுமனே நாம தன்னுணர்வு எப்படி ஞானி யோகி தெரிஞ்சுக்கிறாங்க அந்த மாதிரி இருந்தோம்னா நாம யோகத்துல வந்து முழுமை அடைய மாட்டோம். இந்த அன்னப்பறவை என்ன பண்ணும், அது வந்து எது நல்லதோ அதை மட்டுமே வந்து பகுத்தறிந்து எடுத்துக்கும், எது தேவையற்றதோ அதை வந்து தூரமாக விலக்கிவிடும். அது போல நம்முடைய இந்த பௌதிக வாழ்க்கையில பௌதிக செயல்கள்ல வந்து பௌதிக நோக்கத்தை கொண்டு நாம செய்யக்கூடாது, ஆன்மீக நோக்கத்தை கொண்டு பௌதிக செயல்களை செய்யணும். அப்பொழுது அந்த செயலுமே வந்து ஆன்மீகமாக மாறிவிடும். ஸோ தெர் இஸ் நோ மேட்டர் அண்ட் ஸ்பிரிட், எவ்ரிதிங் இஸ் ஸ்பிரிட் இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல நம்ம ஜடமும் இருக்கு சேதனமும் இருக்குன்றது வந்து நம்ம பௌதிக தளத்துல இருந்து அதாவது பார்க்கக்கூடிய நிலையில இருக்கும்போது பக்தி மீது நமக்கு நம்பிக்கை உண்டு. ஆனா பக்தி கொண்டாலும் அனைத்தையுமே வந்து சேதனமாக பார்க்கறதுக்கான பக்குவம் நம்ம கிட்ட கிடையாது இல்லையா? எவ்வாறு அன்னப்பறவை வந்து தனக்கு தேவையானதை மட்டும், அதாவது ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் எதுவா இருந்தாலும் அதை மட்டுமே எடுத்துக்கக்கூடிய பக்குவம் நமக்கு அவ்வளவு சுலபத்துல கிடைக்காது இல்லையா? அதனாலதான் ஹம்ச என்பதே நம்ம வந்து ஹையர் குவாலிட்டி இல்லையா? அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியை வந்து பெற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதன் அவர் என்ன பண்ணுவார், அவருடைய அந்த குவாலிட்டிஸை வந்து இன்னும் மேலும் மேலும் அபிவிருத்தி செய்து பௌதிக செயலிலிருந்து அவர் வந்து தன்னை முழுவதும் விடுதலை செய்வதற்கான மார்க்கத்தை தேடுவார். அப்படின்னா நம்ம பௌதிக செயல்களை செய்ய மாட்டோமா மாதாஜி? நம்ம டெய்லி காலையில எழுந்த உடனே நைட்டு படுக்கிற வரைக்கும் வெறுமனே பௌதிக செயல் தானே செய்யறோம் அப்படிங்க உங்க எல்லாருமே உங்களுக்கு மனசுல உண்டு. எஸ், நாம செய்யறது எல்லாமே பௌதிக செயலாக இருக்கலாம், ஆனால் அவை அனைத்தையுமே இறைவனுக்காக சமர்ப்பித்து செய்ய வேண்டும். இது இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமை நீ இல்லையா? பகவானே, இதை உனது துணை கொண்டு உன்னுடைய கருணை கொண்டு நான் இதை செய்வதற்கான வாய்ப்பை நல்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை கொண்டு நாம், ஏன்னா இதனுடைய விளைவுகள் என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல எல்லாமே நன்மையாக, எல்லோருக்கும் நன்மையாக, அதாவது இந்த செயல் வந்து அமைய பெறணுன்ற பிரார்த்தனைகளை நாம் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டோம் என்றால் அங்கே வந்து நம்ம எந்த அதாவது கர்ம பலனுக்குமே நாம ஆட்கொள்ளப்படுவது கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இறைவன் நமக்கு இந்த செயலை வந்து எவ்வாறு செயல்படுத்த வேண்டுமோ அந்த பாதையை வந்து அவர் ஏற்படுத்தி கொடுப்பார் நமக்கு. ஓகே, ஸோ இங்கே ஏனென்றால் அன்னங்கள் தூய வெண்ணிறமுடையன அல்லது மாசில்லாத என்பதனால் இல்லையா? பரமஹம்ச என்றால் எந்த ஒரு அப்பழுக்கு இல்லாத நிலை என்று சொல்லப்படும். அவற்றுள் ஒரு அன்னம் உயர்ந்ததாகவும் மற்றொன்று உபதேச தேகராகவும் இருக்கிறது. தாழ்ந்த அன்னம் உயர்ந்த அன்னத்திடம் பிரிக்கப்படும் பொழுது அது உலகியல் இன்ப கவர்ச்சிக்கு ஆளாகிறது. எப்ப நாம இறைவனிடத்திலிருந்து தூரமா விலகுறோமோ ஆட்டோமேட்டிக்லி நாம் எதுல இருப்போம்னாக்கா இந்த உலகாயுத செயல்கள்ல தான் இருப்போம் இல்லையா? ஸோ இதுதான் அது கீழே நிலை தாழ்ந்தமைக்குரிய காரணமாகும். அங்கேயுமே நம்ம மேல் உலகத்திலையுமே வந்து நாம வந்து இறைவனிடத்திலிருந்து வேறுபட்டு நாம் அனைத்தையுமே ஆளணும்ன்ற அந்த ஒரு நிலையை நாம் எடுத்துட்டு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி ஆழ்வதற்கான இடம் அது கிடையாது, அங்கே ஒருத்தர் மட்டும்தான் ஆழ முடியும் என்று சொல்லி நம்மளை இந்த உலகத்திற்கு வந்து நீ எத்தனை கதாபாத்திரத்தில் வேண்டும் என்றாலும் நீ ஆளலாம் அப்படிங்கிறது உன்னுடைய ஆசை இல்லையா? உன்னுடைய குரோதம், உன்னுடைய மோகம், லோபம், உன்னுடைய மதம், உன்னுடைய மக்ஷரம், இதெல்லாம் உபயோகப்படுத்தி நீ எவ்வளவு வேணாலும் ஆளு. அதுக்கப்புறம் நீ வருவ இல்லையா? உன்னுடைய கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய அடுத்த பிறவி வந்து அமையும்னு பகவான் நமக்கு வந்து என்ன பண்றார், அனுப்பி வைக்கிறார். ஸோ இதெல்லாமே அவருடைய கருணையால நாம் இங்க வந்திருக்கோம். இந்த பிரபஞ்சத்துல எது தேவையோ அதை மட்டும் நாம யம நியமங்களை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அதுதான் இன்னைக்கு
ஜப்பாட்டாக்ல வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. வித்தவுட் ப்ராப்பர் ரினவுன்சியேஷன் இல்லையா, கட்டுப்பாடற்ற நிலையில நாம் எதையுமே செய்ய முடியாது. தவறுகள் இழைக்காமல் செய்வதற்கான அந்த ஒரு பக்குவத்தை நாம எடுத்துட்டு வரணும். யமா நியமங்கள், யமான்னா எதெல்லாம் தவிர்க்கணும் அதை வந்து நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். எதெல்லாம் மட்டும் ஃபாலோ பண்ணணுமோ அந்த ஒரு நிலை. அதற்கு மூல காரணம் கூட நம்ம சரணாகதி கூட ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் நம்ம கரெக்டா சரிவர செய்யணும்னா இறைவனுடைய தாழ் பணிய வேண்டும் இல்லையா. அனுகூல்யஸ்ய சங்கல்பம் பிரதிகூல்யஸ்ய வர்ஜிதம் இல்லையா. ஸோ அதே மாதிரி வந்து கோபித்ரேத்த அதுக்கு முன்னாடி ஒரு லைன் இருக்கு. ஸோ அதாவது நாம வந்து இந்த 6 விதமான சரணாகதிகள், இறைவனுக்கு துண்டாற்றுவதற்கு எதெல்லாம் அனுகூலமா இருக்கோ அதெல்லாம் நாம செயல்படுத்தணும். எதெல்லாம் அனுகூலமற்றதோ அதுதான் யமா, அதை வந்து நாம விட்டுறணும். ஓகே, அனுகூலம் என்பது நாம இறைவன் தொன்றுக்கு எதெல்லாம் சப்போர்ட்டோ அதை மட்டும் செய்யணும். நெக்ஸ்ட் வந்து பிரதிகூல்யம், அடுத்து வந்து இறைவன் இருக்கின்றார் நம்மளை ரட்சிக்கிறதுக்கு. அந்த ஸ்லோகமுடைய அந்த வரி எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஸோ அதாவது நம்ம இறைவன் இருக்கின்றார், நம்ம எல்லா க்ஷணங்களிலுமே நம்ம ஹிருதயத்துல இருக்கார். ரொம்ப தூரத்துலயுமே அவர் தான் இருக்கார், ரொம்ப ரொம்ப அருகில வந்து அவர் தான் இருக்கார். அவரை காட்டிலுமே வந்து மிக நெருக்கமானவர்கள் இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. மேலும் அவளை ரட்சித்தது கோபித்ரத்தே அதான் அந்த இது வர்ணம் ததா இல்லையா. அதாவது இறைவன் வந்து நம்மள வந்து கண்டிப்பா அவர் ஒருத்தர் தான் ரட்சிக்க போகிறார் கடைசி வரைக்கும்ன்றதை வந்து நாம உணரணும். மேலும் கிருப்பனா, அதாவது இந்த உலகாயுத விஷயங்கள்ல வந்து நாம பாத்தீங்கன்னாக்கா அந்த மெட்டீரியல் இதுல இருந்து நாம வந்து கண்டிப்பாக தூரமா இருக்கணும். ஸோ வி ஷுட் பி மோர் ஃபோக்கஸ்ட். அதாவது நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே இறைவனுக்கு தொண்டாற்றுவதற்கான நிலையில மட்டும்தான் இருக்கணும். அது பௌதிகமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், அனைத்திலுமே வந்து இறைவனை காணக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு வரணும். அப்போ வி ஆர் வெரி மச் நாட் இன்க்ளைன் டு த மெட்டீரியல் இல்லையா. பௌதிகத்திற்கு நாம் அவ்வளவு ஈடுபாடு கிடையாது. அதுதான் வந்து அந்த நிலை சத்வித்தி, அதாவது இந்த 6 விதமான நிலைகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இந்த ஒரு நிலையில வந்து நம்ம பார்க்கும் பொழுது ஹியூமிலியேஷனும் கத்துக்கணும். அதாவது சகிப்புத்தன்மை, அதுவும் அதுல ஒரு கண்டிஷன் ஆக்சுவலி இல்லையா. ஒண்ணு அனுகூலம், இன்னொன்னு பிரதிகூலம், அடுத்து வந்து இறைவன் ரட்சிப்பார், அவர் மட்டும்தான் நமக்கு ரட்சணைக்கு நித்தியமான ரட்சணை அவர் ஒருத்தர் தான். மேலும் வந்து நாம இந்த அதாவது ரொம்ப பிரஸ்டீஜியஸா அகம்பாவத்தோட வாழ்றது இல்லையா, அதுக்கப்புறம் கௌரவத்தை எதிர்பார்க்கறது, மரியாதைகளை எதிர்பார்க்கறது இல்லையா, இதெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் சேவை, இறைவனுடைய சேவை எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து இது வழங்கப்படும் போது நம்ம அதை செய்யணும் இல்லையா. அதை விடுத்துட்டு நான் இதை செய்ய மாட்டேன் அதை செய்யறேன் அப்படின்னு போறது வந்து தவறு இல்லையா. அது ரஜோகுணத்துடைய பண்பு. அப்படின்னா நமக்கு எது முடியறதுன்றது வேற, ஆனா இதுதான் செய்யணும்னு மனசுல வச்சுட்டு பண்றோம் பாருங்க, அது மிக மிக தவறு. பிசிக்கலி நமக்கு அது முடியாதுன்றது இறைவனுக்கும் தெரியும். நம்மளால பிசிக்கலி என்ன முடியுமோ அது எந்த சேவையா இருந்தாலும் செய்யணும்ன்றத ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வரணும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்ம இஸ்கான் மங்களூரே எடுத்துட்டீங்கன்னாக்கா முதல்ல இங்கிலீஷ் இருந்தது, ஹிந்தி இருந்தது, அதன் பிறகு அப்படியே இந்த நம்பர் ஆஃப் லாங்குவேஜஸும் வந்து அப்படியே பெருத்துட்டே போனாங்க இல்லையா. ஸோ இப்போ இந்த ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தங்க வந்து ஒருவேளை அந்த லாங்குவேஜ் லீட் பண்ணி, இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் லாங்குவேஜுக்கு லீட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சர்வெண்ட் லீடர்ஷிப்ல தான் இருக்கேன் இல்லையா. அதுக்காக நான் ஒன்லி மேனேஜ்மெண்ட் மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்னு நான் உட்கார்ந்துருந்தேன்னா தட் இஸ் அ ராங் வே ஆஃப் சேவா இல்லையா. அது மிக மிக தவறான ஒரு கூற்று. சேவை எதுவாக இருந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா. காலிங் சர்வீசஸ் கூட நான் பண்ணணும். தட் இஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. எந்த சேவைக்குமே வந்து வேறுபாடு கிடையாது, அனைத்துமே. ஸோ இங்கே கிட்ட இருக்கக்கூடிய இந்த ரஜபூர் தாம் டெம்பிள்ல ஒன் ஆஃப் த டிவோட்டி சொன்னதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். அவங்க வந்து இந்த டெம்பிள் கட்டுறதுக்கு முன்னாடி they have gone and preached in the சைனா ஏரியா எல்லாமே. அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்ப நிறைய சேவை பண்ணதாக சொல்லப்படுது. இந்த பிரபுவுமே அந்த டெம்பிள் பிரசிடென்ட்டும் அவங்களுடைய ஒய்ஃபுமே அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் இந்த நம்ம வெரி வெரி அதாவது சகிப்பில்லாத ஒரு செயல் எதுனாக்கா டாய்லெட் சுத்தம் பண்றோம் இல்லையா. நமக்கு அது வருமா? கண்டிப்பா ஒரு பொது இடத்துல நம்ம அதை செய்யணும்னா மனசு கண்டிப்பா வராது இல்லையா. அதை விட புஷ்பத்தை கட்டுறதுக்குன்னா நம்ம மனசு போகும், இந்த செயல் செய்வதற்கு நமக்கு மனசு வராது. பட் அவங்க அந்த வேலையுமே வந்து டிவோட்டிஸ் எல்லாம் அப்பெல்லாம் ஒரு சிறிய வீட்டில தான் அவங்க வந்து அந்த சின்ன ஜெகநாதரை வச்சு அவங்க செய்திருக்காங்க. ஸோ அப்போ எல்லாரும் வரும்பொழுது வந்து அந்த பிரபு வந்து செய்வார் என்று ஒன் ஆஃப் த டிவோட்டி சொன்னதை வச்சு நான் இந்த இடத்துல சொல்றேன் நான். ஸோ தட் இஸ் ஹவு த ஹியூமிலியேஷன். டாய்லெட் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவரை தான் நீட்டாக கழுவி வச்சுட்டு போவார். ஏன்னா டிவோட்டிஸ் வரும்போது யூட்டிலைஸ் பண்ணணும்
ஸோ எந்த எந்த இடமா இருந்தாலுமே வந்து கிளீனா வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து வரணும். கிளீன்லினஸ் இஸ் த காட்லினஸ். பிரபுபாதா நிறைய இடங்களை சொல்லியிருக்காரு. சுத்தம் இல்லை என்றால் அந்த இடத்துல பக்தி என்பது சுத்தமாக இருக்காது. அப்படின்னா கலப்படமான பக்தியை மட்டும்தான் நாம செயல்படுவோம் இல்லையா? அதுக்காக வந்து நம்ம எந்த செயல், எந்த ஒரு சேவை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கு வரணும். அதை செவனே செய்யணும்ன்ற அந்த பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. எண்ட் டு எண்ட் டெலிவரபிள்ஸ் வந்து நாம எடுத்து செய்யணும். அதுதான் சேவைக்கு நம்மளை நாம சரணாகதியை வந்து கொடுக்கறது இல்லையா? வெறுமனே நாம இதை தலை தாங்கணும், எனக்கு அந்த பொசிஷன் வேணும், இந்த பவர் வேண்டும், அதெல்லாம் நம்ம வாங்குறதுனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. சேவையினுடைய மகத்துவத்தை புரிந்து சேவைக்கு நாம தலை வணக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமே. ஒரு சேவை எடுத்துட்டோம்னா அந்த சேவையில என்னென்ன தேவைன்றதை ஃபர்ஸ்ட் நாம அனலைஸ் பண்ணணும். அந்த சேவை எப்படி படிப்படியா எடுத்துட்டு போகணுன்றதுமே நாம பிளான் பண்ணணும். அதுதான் அப்பதான் அந்த சேவையில நாம் ஈடுபட்டிருப்போம்னு அர்த்தம். வி ஷுட் கம் வித் த, அதாவது ப்ராசஸ் இல்லையா? வித்தவுட் ப்ராசஸ், எந்த ஒரு இதுமே ப்ராசஸ் இல்லாம நம்ம செய்தோம்னா அது வந்து ஃபெயிலூரா தான் வந்து முடியும். ஸோ இப்போ நமக்கு ஒரு சேவை கொடுத்துருக்காங்க, அந்த சேவையில நாம் என்னெல்லாம் செய்யணுன்ற தெரியும் பொழுது அது எப்படி நம்ம கோர்வையை எடுத்துட்டு போகணுன்ற அந்த வழிமுறையும் நாம தான் வகுக்கணும். அதை வந்து டிஸ்கஸ் பண்ணணும். எஸ், இது கரெக்டான, ஏன்னா நம்மளுடைய விஷன் வந்து எல்லாமே கவர் ஆயிருக்காது இல்லையா? குறையுடைய புலன்கள் நம்ம. அதனால டிஸ்கஸ் பண்ணி எஸ் கன்ஃபார்ம் ஆன பிறகு அந்த ப்ராசஸை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஓகே, அப்படி நாம ஃபாலோ பண்ணோம்னா அந்த சேவையுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா முடியும். சேவைக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமே ஒழிய மனிதர்களுக்கு வந்து அந்த இடத்துல நாம வந்து ஹையர் லெவல் லோயர் லெவல் அப்படின்ற டிஸ்கிரிமினேஷன் போகக்கூடாது. ஓகே, அதுதான் மிகப்பெரிய தவறுக்கு போயிடும். நான் ஏன் அவங்களுக்கு சொல்லணும்? இங்க சீனியாரிட்டி ஜூனியர் எல்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா? 25 வயது நபர் வந்து ஒரு பர்டிகுலர் ப்ரோக்ராம், இப்போ நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்க பார்த்து பிரபு தான் இந்த ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணாரு. எஸ்ஐடிசி அந்த ஃபுல் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே அவர் கீழே தான் வேலை செஞ்சது. அப்போ இஃப் யூ திங்க் நான்லாம் சீனியர், நான் ஏன் அவருக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணி இதெல்லாம் சொல்லணும், நான் ஏன் செய்யணும் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா தட் இஸ் அ ராங் வே ஆஃப் அக்னாலஜிங் த சேவா. இங்கே வயது என்பது முக்கியம் கிடையாது. சேவை பாவம் தான் முக்கியம். சேவையினுடைய பாவத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போறோம்ன்றதுதான் முக்கியம் இல்லையா? அல்டிமேட் கோல் நாம் யாருக்கு சேவை பண்றோம்? பகவானுக்கு சேவை பண்றோம். இங்க மனிதர்களுக்கு சேவை பண்றது கிடையாது. பகவானும் பகவானுடைய பக்தர்களும், இந்த 2 நிலையில நம்ம என்னைக்குமே ஸ்ட்ராங்கா இருக்கணும். அங்கே நான் நீ எனக்கூடிய அந்த நிலை வந்து வரவே கூடாது. அது என்றைக்குமே நம்மள வந்து நல்பாதையை கொடுக்காது. இன்னைக்கு பிரகாஷ் பிரபுஜி வந்து சொன்னார், அதாவது நான் எவ்வளவு சேவை பண்ணாலுமே இன்னும் நான் வந்து முழுமையா இந்த பௌதீகத்திலிருந்து, ஆசைகள்ல இருந்து, அதாவது பௌதீக எண்ணங்களிலிருந்து நான் வந்து முழுமையா வந்து வெளியில வந்திருக்கேன், ஆசைகளை விட்டு விடுவேனான்றது வந்து கேரண்டி கிடையாதுன்னு சொல்லிட்டார். அப்படின்னா இந்த ஆப்புலன்ஸ், இங்க இருக்கக்கூடிய இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய அந்த வைபவங்களை வந்து அதுவே நம்மளை வந்து என்ன பண்ணுது, நம்மளை இந்த உலகத்துல வந்து மேலும் மேலும் கட்டுண்ட நிலையில வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது. உமச்சவர் நம்ம ரினவுன்ஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட நம்மளை என்ன பண்ணுது, அது பந்தப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஸோ வெரி நைஸ் பாயிண்ட், தட் ஒன் பாயிண்ட் யூ ஆர் ஸ்பீக்கிங். எஸ், பிகாஸ் அவர் வந்து எல்லா இடங்களிலுமே இந்த பிரபஞ்சத்துல சுத்தி வந்துட்டார். அவர் எல்லா கண்ட்ரீஸுமே வந்து நிறைய டூரிங் எல்லாம் போவார் ஆக்சுவலி. ஓகே, தட் மீன்ஸ் இதெல்லாமே நம்ம ஈர்க்கப்படுறோம் இல்லையா? அதையும் என்று வெளியில எல்லா இடங்களிலுமே இதே இயற்கை தான் இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் இல்லையா? சென்றால் நாம வந்து புனித தலங்களுக்கு சென்றால் போதும் என்ற மனநிறைவும் இல்லையா? எப்பொழுதும் நம்முடைய வீட்டையே விருந்தாவனமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதற்கான முயற்சியும் நாம் செய்ய வேண்டும். இறைவனை திருப்திப்படுத்துவதும் அந்த இறைவனுடைய தொண்டர்களை வந்து அவங்களுக்கு சேவிக்கிறதும் தான் தலையாய கடமையா நம்ம வச்சுக்கணும். இப்படி இந்த மாதிரியான பாவங்கள் எல்லாமே நம்ம ஸ்திரப்படுத்தி கொள்ளும். இது எல்லாமே வந்து அனுகூலமானது. இதெல்லாம் பௌதீகத்தை வந்து பௌதீக தளத்திலிருந்து பௌதீக எண்ணம் கொண்டு ஆற்றுகின்றோமோ அதெல்லாம் அதெல்லாமே வந்து ஆன்மீகத்திற்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் இல்லையா? இப்ப நான் வந்து சம்பாதிக்கிறேன், ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா அது நான் எடுத்து என்னுடைய குடும்பத்திற்கு மட்டுமே செலவு பண்ணா அது பௌதீகமாகி விடுகிறது. அதுல ஒரு பகுதியை நான் இறைவனுக்கு என்று ஆற்றும் பொழுது மீதம் இருக்கக்கூடிய அந்த மணி அந்த வேல்யூமே வந்து ஆன்மீகத்துல வந்து, ஏன்னா இறைவனுடைய கருணை நமக்கு கிடைக்க பெறுகிறோம். அதனால இறைவனுடைய கைங்கரியத்துக்கு நாம மனஸ்பூர்த்தியா கொடுக்கறதுக்கு என்றைக்குமே முன்னுக்கு வரணும்.
அந்த ஒரு மனசை நாம அதாவது நம்ம கற்றுக்கொள்ளணும். மேலும் இந்த இடத்துல தாழ்ந்த அன்னம் என்பது ஜீவாத்மா, உயர்ந்த அன்னம் என்பது பரமாத்மா. இந்த அன்னம் உயர்ந்த அன்னத்தின் உபதேசங்களை கேட்டு தன்னுடைய உண்மை நிலையை உணரும் பொழுது எஸ் நம்ம மனசுக்குள்ளேயே இந்த உணர்வுகள் என்பது தோன்றும். நாம செய்யறது ரைட்டா தப்பா, ஒவ்வொரு செயலிலுமே அது வந்து கண்டிப்பா வந்து ஹிட் பண்ணும். திஸ் இஸ் த ராங் யூ ஆர் டூயிங், திஸ் இஸ் த மிஸ்டேக் யூ ஆர் டூயிங் அப்படிங்கிறது. அதாவது ஒருத்தர் வந்து இந்த தளத்துல உயர்வான தளத்துல உயர்வான எண்ணங்கள் உயர்வான செயல்பாடுகள் மட்டுமே செய்யணும்ன்ற மனப்பக்குவத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த நபர் தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே என்ன குற்றம் இருக்கிறது என்பதை அவங்களுக்கு கண்டிப்பா உணர்த்தப்படும். இறைவன் அதை வந்து செயல்படுத்துவார். அந்த செயல் வரும்பொழுது அதை நாம் உணர்ந்து மீண்டும் அத்தவறை செய்யாத வண்ணம் நாம பாதுகாக்க வேண்டும். அதுதான் படிப்பினை, அதுதான் லெசன்ஸ் லேர்ன்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த படிப்பினையை எடுத்துட்டு நாம மீண்டும் அதே தவறை நாம ஆற்றக்கூடாது இல்லையா? முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் இங்கே அவதாரமாக அசுரர்களை அழித்து தனது பக்தர்களை காக்க வருகிறார் இல்லையா? சோ பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் இல்லையா? அதுக்காக தான் வர்றார். அவர் மேலும் தனது மேன்மை மிக்க அறிவுரைகளை பகவத்கீதை வடிவில் அருளி இருக்கிறார். ஒவ்வொரு பகவத்கீதை ஸ்லோகமே ஒவ்வொரு பாகவதம் ஸ்லோகத்துல நாம உதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். அதற்கு நாம பாண்டியத்தம் பண்ணணும் இல்லையா? பகவத்கீதை ஸ்லோகங்களை தனிப்பட்ட ஆத்மா தனது நிலையினை பகவான் மற்றும் ஆன்மீக குருவின் கருணையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஆக்சுவலி இல்லையா? இந்த ஜீவாத்மா வந்து தன்னுடைய நிலையை எவ்வாறு உணர முடியும்? தனக்கு இருக்கக்கூடிய உறவு முறை, பகவானிடத்துல இருக்கக்கூடிய உறவு முறை, மேலும் இந்த அதாவது ஆன்மீக குரு அவருடைய பக்தர் அவங்க மூலியமா வந்து தெரிந்து கொள்ள முயற்சி பண்ண வேண்டும். சாரி, ஏனென்றால் பல்கலைக்கழக கல்வினால 100% வந்து பண்ணவே முடியாது. இங்க உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த புக் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நான் இந்த இயக்கத்துக்கு வந்து 4-5 இயர்ஸ் ஆயிடுது. அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பேன். இப்போ இந்த புக்கு இந்த மாடல் உங்களுக்கு கண்டிப்பா விற்பனையில இருக்காது இல்லையா? இது வந்து சைஸ் கூட சின்னதுதான். ஸோ இந்த புக்கை தான் வாங்கிட்டு வந்து நான் படித்தேன். இதெல்லாம் படித்தா ஒன்றும் புரியலை எனக்கு. ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அப்படியே வச்சுட்டேன் நான். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த கோவிட் வந்தப்போ தான் இந்த புத்தகத்தையே நான் தொட்டேன். அதுக்கப்புறம் வேற புத்தகங்கள் எல்லாம் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த புக்கை வந்து 10 வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த புக்கை வந்து தானா படித்த போது எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லா எழுத்துக்களும் ஒரே மாதிரி இருந்தது மாதிரி தான் தோணுச்சு. எந்த வித்தியாசமே இல்லை. திருப்பி சொல்லியிருக்காரு பிரபுபாதர் அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பிச்சேன். அதன் பிறகு எனக்கு அதுல ஈடுபாடும் வரல. அது அப்படியே நான் வச்சுட்டேன். ஆனா அந்த அந்த ஒரு வாட்டினா படிச்ச அந்த ஒரு இது பிரபுபாதருடைய கருணையால தான் இந்த ஃப்ளையர் கூட வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் ஃப்ளையர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்தது. அப்போ பிரேமகிஷோரி மாதாஜியோட கிளாஸ் 8 மணி கிளாஸ்ல தான் ஜாயின் ஆகும். ஸோ அது மாதிரி ஒருவர் பகவத்கீதையை ஒரு உணர்வு பெற்ற ஆத்மாவிடந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எஸ், அவங்க நல்ல அதாவது 20 வருஷமா சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஷீஸ் அ வெரி எலிவேட்டட் சோல். ஓகே, அவங்க எதையுமே டெக்னிக்கலா என்ன பண்ணுவாங்க, அடிச்சு சொல்லுவாங்க. எல்லாமே வந்து ஒன்லி பை ஏட்டுக்கல்வி புரிஞ்சுக்கிறதால மட்டுமே இதெல்லாம் நம்ம படிக்க முடியாது. ஓரளவுக்கு இதை வந்து ஆழ்ந்து மனசுல சிந்திக்கணும். இறைவனிடத்துல தாழ் பணிந்து இதை எவ்வாறு புரிந்து கொள்ளணும்ன்ற பிரார்த்தனைகளை வைக்கணும். அப்பதான் இதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவருடைய கருணை, பரம்பரானுடைய கருணை இருந்தா மட்டும்தான் இந்த எழுத்துக்களை நம்மளால உள்ளதை உள்ளபடி உணர முடியும். இல்லைன்னா நாம நம்முடைய உணர்தலுக்கு ஏற்றவாறு இதை வந்து எடுத்துட்டு போயிடுவோம். தத்வித்தி பிரணிபாதே நா பரிபிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினா தத்வதர்ஷன இல்லையா? தத்வதர்ஷி இல்லையா? ஆன்மீக குருவை அணுகுவதின் மூலம் உண்மையினை அறிந்து கொள்ள முயற்சி செய்ய முடியும். அவரிடம் உன்னை ஒப்படைத்தும் தொண்டு செய்தும் இல்லையா கேட்டறிவாயா, அப்படி எப்படி கேட்கணும்? பணிவோடு கேட்கணும். அது ரொம்ப முக்கியம். தன்னுணர்வு பெற்ற அந்த ஆத்மா உனக்கு ஞானத்தை அருள்வாள். ஏனெனில் அவர் உண்மையினை அறிந்தவர் ஆவார். தத்துவதர்ஷி இல்லையா? இவ்வாறு ஒருவன் ஒரு உண்மையான குருவை தேர்ந்தெடுத்து அவனுடைய உண்மை உணர்வுக்கு மெய்யறிவு பெற வேண்டும். உண்மை உணர்வு என்பது என்னன்னா, அதாவது இந்த ஜீவாத்மா செல்ஃப் ரியலைசேஷன், தான் யார் என்பதை உணர்வு. அதற்கு மெய்யறிவு பெற வேண்டும். அதாவது ட்ரூ கான்சியஸ்னஸை வந்து, அதாவது ட்ரூ நாலேஜ் வந்து இல்லையா, உண்மையான ஞானத்தை வந்து படிய வேண்டும். ஸோ அதாவது உண்மையான ஞானம் என்பது இந்த ஆத்மா, உடல், பரமாத்மா இது மூன்றுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய தன்மை.
அவ்வழியே வந்த ஆத்மா தான் இப்போதும் பரமாத்மாவுக்கு தொண்டு செய்பவன் என்பதும் உணர்ந்து கொள்ள முடியும். எஸ், we are always the eternal servator. நாம் எப்பவுமே இறைவனுக்கு நித்திய தொண்டு ஆற்றுபவர்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள முடியும். அப்படியின்றி அவருக்கு கீழ்ப்படிய மறுத்து தானே மகிழ வேண்டும் என்று நினைத்தால், இல்லையா, முயன்றால் அவன் தனது உலக பந்தத்திற்கு ஆளாக தொடங்குகிறான். இம்மீடியட்டா நம்மள எந்த இடத்துல டேக் பண்றாங்க? மெட்டீரியல் வேர்ல்டுக்கு டேக் ஆயிடும். ஓகே, அவன் தான் தனிப்பட்ட எஜமான நானே அனுபவிப்பவன், நானே இது அப்படிங்கிற நினைக்கக்கூடிய அந்த தன்மை கைவிடும் பொழுது அவன் தனது விடுதலை நிலையை அடைகின்றான். எப்பவுமே நான் எனது என்றக்கூடிய அந்த பதங்களை நாம விட்டுட்டாலே ஆட்டோமேட்டிக்கலி அனைத்துமே வி மீன்ஸ் இந்த ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா ரெண்டு பேருமே, இல்லையா? ஸ்வஸ்த என்னும் வார்த்தைக்கு ஒருவன் தனது உண்மை நிலையில் இருத்தல் என்பது பொருள். ஸோ தான் யார் என்பதை உணர்ந்து இந்த பௌதிக செயல்களில் ஈடுபட்டாலும் அதை நாம எவ்வாறு செயல்படுத்தணும்ன்றதையுமே எடுத்துட்டு செய்யற தன்மை, அந்த செயல்களோடு நாம என்னைக்குமே பந்தப்படுத்தி விடக்கூடாது. எப்படி நம்மள இந்த மாதிரி பந்த நிலையில வரும்? ஆசைகள்னால, காமத்தினால, குரோதத்தினால, மதம், அகங்காரத்தினால, மக்ஷரம், இல்லையா? மக்ஷரம் என்பது பொறாமை. இருக்கிறதுலே வர்ஸ்ட் பொறாமை அதாவது வர்ஸ்ட் திங் பொறாமை தான். 6 இதுலயுமே டிவோட்டி சர்க்கிள்ல இந்த பொறாமை வந்துருச்சுனாக்கா பௌதீக தளத்துல இருக்கக்கூடிய பொறாமையை காட்டிலுமே இது மிக மோசமான பொறாமைன்னு சொல்லலாம். ஏன்னா பக்தர்களுக்கு உண்மையான நிலை நல்லா தெரியும், இல்லையா? எதை செய்யக்கூடாது என்பதும் தெரியும். அப்படி தெரிந்தும் நாம் என்ன பண்றோம்? இன்னொருத்தர் மேல வயிற்றெரிச்சல் படுகின்றோம். அது அந்த பக்தருக்கு கீழான ஒரு நிலையை தான் தள்ளிவிடும். அதனால நம்மள யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்களுடைய நன்மைக்காக நாம கண்டிப்பா பிரார்த்திக்கணும். தட் இஸ் த ஒன் திங். நம்மள யாராவது ஒருத்தர் நம்மளை நிந்திச்சுட்டே இருக்காங்கனாக்கா அவங்களும் நல்லா இருக்கட்டும்னு நம்ம பிரார்த்திக்கணும். அந்த ஒரு மனசை, அப்படிப்பட்ட ஒரு ஜென்டல்னஸ் நாம வளர்த்துக்கணும். தெய்வீகமான இயல்பு அது எல்லாமே, இல்லையா? 16th chapter first 3 ஸ்லோகாஸ்ல அதுவும் வருது ஆக்சுவலி. ஓகே, ஹியூமிலியேஷன், சகிப்புத்தன்மை, இல்லையா? அந்த ஒரு நிலையும் நம்ம வளர்த்துக்கணும். உலக பந்தத்திற்கு அல்லது தொடங்குகிறான். அவன் தான் தனிப்பட்ட எஜமானன் அல்லது அனுபவிப்பவன், தானே அனுபவிப்பவன் என்ற எண்ணத்தை கைவிடும் பொழுதுதான் தனது விடுதல் நிலையினை அடைகின்றான். எப்ப நாம தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த பௌதீகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறானோ அது வரைக்கும் அவன் அஜ்ஞானத்துலதான் இருப்பான். எப்ப அதை கைவிடுறானோ அப்ப அவன் விடுதலை, அதாவது உண்மையான நிலையை, அந்த ஆத்மாவுடைய நிலையை அவனால உணர முடியும். ஸ்வஸ்த என்னும் வார்த்தைக்கு ஒருவன் தனது உண்மை நிலையில் இருத்தல் அப்படின்னா ஆன்ம உணர்வை பற்றி உணர்ந்து தன்னுடைய செயல்களை அவன் பக்குவமாக செய்தல். எந்த ஒரு செயல் பந்தப்படுத்தாதோ, இல்லை எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல இருக்கக்கூடிய பந்தப்படுத்தக்கூடிய ஒரு என்டிட்டி இருக்கும், இல்லையா? அதை நாம தவிர்த்துறது. எக்ஸாம்பிள், நம்ம நிறைய செயல்கள் செய்யலாம். இப்ப நம்ம பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனா எல்லார் வீட்லயுமே பகவானுக்கு நைவேத்தியம் பண்றாங்களான்னு தெரியாது, இல்லையா? சோ இறைவனுக்காக நைவேத்தியம் பண்ணணும்னு நினைச்ச நாம அதுல நம்முடைய புலன் திருப்திக்கான செயல்கள்ல நாம ஈடுபடும் பொழுது அது உண்மையிலே மேன்மையான பிரசாதம் ஆகாது. ஸோ அதனால நம்ம இறைவனுக்காக ஆற்றுகின்றோம் அந்த ப்ரிப்பரேஷன் நினைச்சுன்னு செய்தோம்னா அது கரெக்டா வரும். இதே நாம உண்பதற்காக நாம படைக்கிறோம்னு நினைச்சோம்னாக்கா அந்த உணவு இட் இஸ் நாட் த ஆஸ் குட் ஆஸ் லைக், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சமர்ப்பித்த அந்த நிலைக்கு அது ஒப்பிடாது. ஸோ அதனால நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே இறைவனை மனதில் தியானித்து அந்த செயல்களில் நாம ஈடுபட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் அதாவது இச்லோகத்தில் உள்ள முக்கியமான சொல்லா ஒருவன் தனது தேவையற்ற மேலாதிக்க மனப்பான்மை, அதாவது ஈகோ, அகங்காரம் விடும் பொழுது அவன் தனது உண்மை நிலையினை அடைகின்றான். அப்ப அவன் ஆத்ம நிலையை உணரக்கூடிய பக்குவத்திற்கு அவன் தெரிகின்றான். தத் வெபிசாரேன என்னும் வார்த்தைக்கு மிகவும் முக்கியத்துவமா இந்த வார்த்தை இந்த ஸ்லோகத்துல மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இது ஒருவன் கடவுளுக்கு கீழ் படியாமையினால் அவரை விட்டு பிரியும் பொழுது இந்த உலகத்துக்கு வராங்க, இல்லையா? துக்காலை சாஸ்வதம், உண்மை அழிவை இழக்கிறான். அப்படின்னா அவனுடைய உண்மையான பகுத்தறியக்கூடிய அந்த தன்மையை அவன் மறந்திருக்கிறான். மேலும் அவன் மீண்டும் கிருஷ்ணனது குருவின் கருணையால் தனது விடுதலை நிலை முறையாக இடம் பெறுகின்றான். அதாவது உண்மை அறிவு இழக்கின்றான். மேலும் மீண்டும் கிருஷ்ணர் மற்றும் குருவின் கருணையால் தனது விடுதலை நிலையில் முறையாக இடம் பெறுகிறான். ஒண்ணு அவன்
அறியாமையினால் நிலையை அவனுடைய உண்மையான நிலையை உணராமல் அவன் செயல்படும் பொழுது அவன் வந்து உண்மை நிலையை பற்றி, அதாவது இந்த ஆத்ம நிலையை பற்றியான ஞானத்தை அவன் வந்து மறந்து விடுகிறான். ஆனால் மீண்டும் வந்து அதை வந்து அவன் பெற்றான் என்றால் அப்பொழுது அவன் என்ன நினைக்கிறான்? அவன் வந்து கிருஷ்ணர் மற்றும் குருவின் கருணையால் தனது விடுதலை நிலையில் முறையாக இடம் பெறுகின்றான். அப்படின்னா இந்த ப்ராசஸ் இல்லையா? ஸோ ஃபாலோயிங் த ப்ராசஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம ப்ராசஸை வந்து ஃபாலோ பண்ணலன்னா நம்ம வந்து பக்தியில வந்து முன்னேற்றம் அடைய முடியாது. இச்லோகங்கள் சில நாரத முனிவரால் பேசப்படுகின்றன. அவர் இவற்றை பேசுவதன் குறிக்கோள் என்னன்னா நம்முடைய உணர்வினை மீண்டும் வந்து நாம் என்ன பண்ணணும்? எழுச்சி உற செய்வதற்கு. எதன் நோக்கி? பக்தி தொண்டை நோக்கி. ஓகே, பரமாத்மாவும் தனிப்பட்ட ஆத்மாவும் தன்மையினால் ஒன்றாக இருந்த போதிலும் இல்லையா, நித்திய தன்மையில தனிப்பட்ட ஆத்மா பரமாத்மாவின் உபதேசங்களை பின்பற்ற வேண்டியனாகிறான். You have to listen the instructions. That is very important. இதுவே அவனை வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலைக்கான நிலைக்கு வந்து எடுத்து செல்லும். பாகவதத்தை 12 காண்டங்கள் வந்து யார் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு விடுதலை அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லையா? 16 மாலை for regulations and completing பாகவதம். ஓகே, அவங்களுக்கு வந்து மோட்ச பிராப்தி என்பது உண்டு என்பது சொல்லப்படுகிறது. சிம்பிளா கூட பாகவதத்தை படிச்சாலே, முழுசுமே படிச்சு முடிச்சாலே அவங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். ஏன்னா அந்த 12 காண்டங்கள் முடிக்கும் பொழுது அதற்குள்ள அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற அனர்த்தங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். ஓகே, அதுக்குள்ள வந்து இஷ்டா, ருச்சி இல்லையா, பாவா, பிரேமா, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு படிப்படியா டெவலப் ஆகும். இந்த 6 கலங்கங்கள்ல இருந்து நம்ம விடுபடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வர்ஹ்யஸ்மன்னன் ஏதத் அத்யாத்மம் பரோக்ஷ ஏன பிரதர்சிதம் யத் பரோக்ஷ பிரியோ தேவோ பகவான் விஸ்வபாவனஹ. ஸோ அன்புடைய மன்னன் பிராச்சீன பர்ஷத். இப்போ வந்து நாரத மகரிஷி கன்க்ளூஷன் இந்த ஸ்லோகத்துல இல்லையா? ஸோ அவர் சொல்றார், காரணங்கள் எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இல்லையா ஈஸ்வர பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரண காரணம். அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக மூல காரணமாக விளங்கும் முழுமுதற் கடவுள் மறைமுகமாக அறியப்படுபவர் என்று போற்றப்படுகிறார். அதாவது நாம எவ்வாறு நம்ம ஒரு பக்தி தொண்டு எடுத்துட்டு போறோமோ, சிலதெல்லாம் டைரக்ட், சிலதெல்லாமே இன்டைரக்ட். ஸோ மறைமுகமாக எடுத்து செல்வதை பற்றி ஏன்னா இங்க பிராச்சீன பரித் என்ன செஞ்சார்? கர்மகாண்டா நிலையில செய்தார் இல்லையா? அதனால அவர் என்ன ஆனார்? இந்த கர்ம பந்தனுக்கு வந்து ஆட்கொள்ளப்படுகிறார். அதனால அவருக்கு சுலபமாக இறைவன் வந்து அடையப்பட மாட்டார். இப்போ நாரத மகரிஷினுடைய கருணையால அதையும் அவர் வந்து அடைய தெரிகிறார். ஸோ ஆகையினால் நான் உனக்கு புரஞ்சனின் கதையை கூறினேன். உண்மையில் இது தன்னுணர்வு பெறுவதற்கான உபதேசம். அவ்வளவுதான், செல்ஃப் ரியலைசேஷன் இல்லையா? நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான உபதேசங்கள் என்று சொல்ல ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து நாரத மகரிஷி வந்து சொல்லியிருக்கார். தன்னுணர்வு பெறுவதற்கு புரஞ்சனின் கதையை போல புராணங்கள் ஏதாளமான கதைகள் உண்டு. நம்ம படிச்சோம்னா நிறைய கதைகள் உண்டு. வேதங்கள் பரோக்ஷ பிரிய ஹிவ ஹி தேவக என்று கூறும். அதாவது சாதாரண மனிதனுக்கு ஆன்மீக பொருட்களில் ஆர்வம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சொல்லப்படும் புராண கதைகள் பல இருக்கின்றன. 2 விதமான நிலைகள் பார்க்கணும் இந்த இடத்துல. ஒண்ணு, இந்த நல்லா படிச்சவங்க வந்து இதை படிச்சு தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அவங்க இந்த மாதிரி கிளாஸஸ், அதுக்கப்புறம் ஒருத்தருடைய கைடன்ஸ் மூலியமா செய்யப்படுவாங்க. இன்னொருத்தருக்கு வந்து இதை படிக்கக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க, சொன்னா கேட்டுக்குவேன் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாமே வழங்கப்படுகிறது. அதை கொண்டு அவர்கள் நெக்ஸ்ட் லெவல், அதாவது சாண்டிங் அந்த மாதிரி வந்து ஏதாவது செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து நீங்க எடுத்த நாளே வந்து நீங்க வந்து சாண்டிங் பண்ணனா நெக்ஸ்ட் டே கிளாஸ்க்கே வர மாட்டாங்க. ஓகே, ஸோ ஏன்னா ஒவ்வொரு பக்தருமே ஒவ்வொரு மாதிரியான நிலைகள். அதனால நாம எந்த இடத்துல நம்மளுடைய நாலேஜை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்ன்றது வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பிளைண்டா எல்லாருக்கும் ஒரே ரூல் மாதிரி வந்து நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆயினும் இக்கதைகள் உண்மை பற்றி தான் பேசுகின்றன. இதிகாசங்கள், புராணங்கள் இது எல்லாமே வந்து உண்மை பற்றி தான் எடுத்துரைக்கிறது. மேலும் உன்னத நோக்கம் இல்லாத சாதாரண கதைகளாக இவற்றை கருதவே கூடாது. அதாவது இறைவன் இந்த ஸ்பிரிச்சுவல்ல வரக்கூடிய ஸ்டோரிஸ் எல்லாமே வந்து ஒரு பக்தரை வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற்ற பாதையில எடுத்து செல்வதற்குத்தான் வந்து வழிவகுக்கும். மேலும் சில கதைகள் வரலாறு உண்மைகளை, இப்போ மகாபாரதம் எடுத்தீங்கன்னாக்கா வரலாறும் உண்டு அதுல வந்து இல்லையா? ஸோ போர் முடிகிற வரைக்குமே அது ஒன்லி பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான். அதுக்கப்புறம் தான் உண்மையாலே நம்ம வந்து இந்த
எப்படி வந்து யுதிஷ்ட மகாராஜ் வந்து ஆண்டார், இது எல்லாமே வந்து நம்ம படிப்போம். 7th கேண்டோல வரும் நாரத மகரிஷியினுடைய அறிவுரைகள் யுதிஷ்ட மகாராஜுக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பௌதீகத்தை வந்து எப்படி செயல்படுத்தணும், ஆன்மீகத்தை எப்படி செயல்படுத்திக்கணும், இதெல்லாம் வந்து நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். மேலும் இக்கதையின் கருப்பொருள் ஒருவன் ஆர்வம் கொள்ள வேண்டும். வாட் இஸ் த கோர், என்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுக்க வருது இந்த ஸ்லோகம் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். மறைமுக உபதேசம் சாதாரண மனிதனால் உடனே அறிந்து கொள்ளப்படுகிறது. பக்தி யோகத்தின் பாதை என்பது முழுமுதற் கடவுளின் லீலைகளை பற்றி நேரில் கேட்டு அறிந்து கொள்வதும் பாதையாகும் இல்லையா? அதாவது பகவானுடைய புனித நாமங்கள், பகவானுடைய புகழாரங்கள், பகவானுடைய செயல்கள், பகவானுடைய லீலைகள் இல்லையா? எதுவுமே அவருக்கும் இந்த விஷயங்களுக்கு எதுவுமே வந்து வேற்றுமையே கிடையாது. நாம சொல்லக்கூடிய நாம ஜபங்கள்லையுமே இறைவனை நாம எண்ணிக்கொண்டு சொல்லும் பொழுது அவரை தரிசனம் பெறக்கூடிய பிராப்தத்தையுமே நாம எந்த அளவுக்கு வைப்ரண்டா, எந்த அளவுக்கு நாம இன்வால்மெண்டா அந்த நாம ஜபத்தை சொல்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பகவான் வந்து கருணை செய்வார். ஸோ மறைமுக உபதேசம் சாதாரண மனிதனால் உடனே அறிந்து கொள்ளப்படுகிறது. இன்டைரக்டா சொன்னாதான், அவனுக்கு டைரக்டா நம்ம சொன்னோம்னா அவனுடைய தப்பு ஏத்துக்கவே மாட்டான் இல்லையா? நம்ம எல்லாரும் அப்படிதான். ஸோ நீ செய்தது தப்பு அப்படின்னு நம்ம ஏத்துக்கக்கூடிய பக்குவம் நமக்கு டக்குன்னு வரவே வராது. இல்ல மாதாஜி நான் இப்படிதான் செய்தேன், இல்ல பிரபு நான் அப்படிதான் செய்தேன் அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? ஆனா உள்ளுக்குள்ள நமக்கு தெரியும் நாம செய்த தவறு. அடுத்தவங்க முன்னாடி நம்ம அதை ஏத்துக்கிறதுக்கான மனப்பக்குவம் நமக்கு கிடையாது. அப்படின்னா நாம் இன்னும் அந்த பௌதீக பிளாட்ஃபார்ம்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம் இல்லையா? ஸோ யார்கிட்டயுமே நம்ம கெட்ட பேர் வந்துடக்கூடாது, யார்கிட்டயுமே நாம வந்து நம்முடைய தவறு வந்து அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம மறைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள், இந்த 4 விதமான குறைகளோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? குறையுடைய புலன்கள், இதே மாதிரி மாயையில் இருந்து கொண்டு வாழ்வது இதுதான் உண்மை என்று. அடுத்து வந்து நம்ம புலன்கள் எல்லாம் பக்குவம் கிடையாது இல்லையா? எப்பொழுதுமே தவறு இழைக்கக்கூடியவர்கள் நம்ம. இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்றதே கிடையாது. நோ ஒன் இஸ் பர்ஃபெக்ட், அதை ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்றுக்கணும். ஆனா செய்த தவறை வந்து மறைக்க கூடாது, அதுதான் மிகப்பெரிய தவறு. நம்ம வந்து அடுத்தவங்க முன்னாடி, அதாவது ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்ம வந்து எஸ் இது நான் பண்ணேன், தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்றதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா தெரியாம பண்ணிட்டேன்றது இல்லாம அதை வந்து நான் செய்யவே இல்லைன்னு சாதிக்கக்கூடிய தன்மையும் அது இன்னும் வர்ஸ்டான ஒரு நிலை இல்லையா? ஸோ அதனால அப்படிப்பட்ட நபர்கள் தான் நம்ம இந்த பிரபஞ்சத்துல வந்து இருக்கிறதே. அதனாலதான் நாரத மகரிஷி பிராச்சீன பரியத்துக்கு வந்து டைரக்டா உபதேசமே கொடுக்கல அவர் இல்லையா? இதெல்லாம் நீ பண்ற, நீ கர்மகாண்டால பண்ற, இந்த வெள்ளங்கள்லாம் உன்னை வந்து மேல போனாக்கா கண்டிப்பா உன்னை வந்து தடிக்கத்தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்படி அவங்கள வந்து இம்சிக்கிறியோ அதே மாதிரி உன்னை அவங்களும் இம்சிப்பாங்க அப்படின்னு டைரக்டா சொன்னா பிராச்சீன பரியத்துக்கு வந்து நாரத மகரிஷி ஏத்துப்பாரா? இவர் யார், இவர் வந்து எனக்கு எதுக்கு இந்த உபதேசம் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பார். அதே வந்து ஒரு கதை மூலியமா, ஓ இவங்க இப்படி இருந்து இப்படி ஆனாங்க, அதனால வந்து நாமளும் இதை வந்து தெரிஞ்சுண்டு நம்ம வாழ்க்கையை பக்குவப்படுத்திக்கணும்னா கண்டிப்பா எடுத்துக்கணும். அப்ப நாம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு விஷயமே ஐயோ நம்ம செய்யற மாதிரியே இருக்கே அப்படின்னு நாம அதோட கம்பேர் பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா? ஆனா அந்த டெக்னிக் வந்து, அதாவது ப்ரீச்சிங் வந்து எப்படி இருக்கணும்னாக்கா ஆடியன்ஸுக்கு எப்படி போய் ரீச் ஆகிறோமோ அந்த மாதிரி சொல்லக்கூடியதுதான் ப்ரீச்சிங். உண்மையான ப்ரீச்சிங் அதுதான். எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் சொன்னேன்னா அது ப்ரீச்சிங் கிடையாது. ஸோ அடுத்தவங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய நிலை, அவங்க நிலைக்கு போய் அதை வந்து எடுத்துரைக்கணும். அப்போ வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் உண்மையான உபதேசம். அதை விடுத்து உபதேசம் என்பது நாம எவ்வளவு கற்றிருக்கிறோமோ அதையெல்லாம் அப்படியே நாம சொன்னோம்னா கூட அதுல எத்தனை பேருக்கு புரியுமோ புரியாதுன்றது நமக்கு தெரியாது. அதனால உங்களை எப்பயுமே நான் கேட்டுட்டே இருப்பேன், புரிஞ்சுதா, எங்கேயாவது டவுட் இருக்கா அப்படிங்கிறது கேட்கறதுக்கான காரணம் அதுதான் இல்லையா? ஏன்னா சொல்லக்கூடிய இந்த பிரசங்கம் வந்து அது உங்களுடைய வாழ்க்கையில வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். நல் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையில நீங்க மேலும் மேலும் முன்னேறுவீங்க இல்லையா? பக்தியில அது உங்களுக்கு வந்து கோ பேக் டு காட் ஹெட்டுக்கு அடைச்சிட்டு போகும். தட் இஸ் த மிஷன் ஆஃப் அவர் இஸ்கான் இல்லையா? அதனால அதை மினிமம் லெவல் அதையாவது நம்ம செய்யணும். மேக்சிமம் எந்த உலகத்துக்கு போனாலும் ப்ரீச் பண்றதோ இறைவன் தொண்டாற்றுறது என்பது மிக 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 மேன்மையான நிலையை அடைந்த ஒரு பக்தர்களுக்கு. நாம இன்னும் அந்த நிலையை அடையலை இல்லையா? ஏன்னா நம்ம இன்னும் அந்த பௌதீகத்துல அப்பப்போ நாம் என்ன பண்றோம், நமக்கு கோபமும் வருது, அதுக்கப்புறம் வந்து அதாவது அடுத்தவங்க மேல மன வருத்தமும் படுறோம். இதெல்லாமே வந்து இன்னும் ஸ்டில் வி ஆர் இன் த ப்ராசஸ் இல்லையா?
ஸோ அதையெல்லாம் தாண்டிய நிலையில இருக்கும். அப்போ நாம் அதை பக்குவம் பெற முடியும். இந்த இடத்துல அதனால்தான் நம்ம இன்டைரக்டா சொல்லணும். பக்தி யோகத்தின் பாதை என்பது நம்ம வீட்டுல நம்ம நிறைய பேர் நம்ம பிள்ளைகளுக்கு கூட நீ இதை செய் அதை செய் நம்ம டைரக்டா சொல்ல ஆரம்பிச்சோம்னா அவங்க கேட்கறதே கிடையாது. அடுத்தவங்க இந்த நன்மையை அடைந்தாங்க, அதனால இதை நீ செய்யணும் அப்படிங்கறது சொல்லும் பொழுது அவங்க அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாதை. இன்றைக்கு இல்லைன்னாலும் நாளைக்கு அதை கண்டிப்பா ஏற்றுப்பாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் நம்ம கொண்டு வரோம். ஆனால் பகவானின் செயல்களை பற்றி நேரடியா கேட்க விரும்பாதவர்கள், சில பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா கூட பிடிக்காது. ஆனா அவங்களுக்கு வேற விதமா ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரி மாதிரி சொன்னா, அதாவது கற்பனை கதை மாதிரி சொன்னா அவங்க ஏத்துப்பாங்க. நடந்து முடிந்த வரலாறை நாம அப்படியே அந்த யதார்த்த உண்மையை நாம சொல்லும் பொழுது அவங்களுக்கு அந்த ஈடுபாடு வராது. ஏன்னா அதுல அவங்களும் அந்த மாதிரி தவறுகளை செய்திருப்பாங்க இல்லையா? அதை நம்மளதான் இவங்க சொல்லி காட்டுறாங்களோ அப்படின்னு நினைக்க அதனால ஈடுபாடு இல்லாம போயிடும். ஆனா ஒருத்தர் இந்த மாதிரி நிலையிலிருந்து கஷ்டப்பட்டு இந்த மாதிரி வந்தாங்கன்னு சொன்னா அவர்கள் அப்ப நாம இது தவறு நம்ம செய்யக்கூடாதுன்னு மாற்றி அமைத்துக்கணும்ன்ற அந்த பக்குவம் அவர்களுக்கு வரும். இப்போ பிராச்சீன பரித் அதை தான் செய்ய போறார் இல்லையா? நாரத முனிவர் கூறியது போன்ற அக்கதைகள் மற்றும் கற்பனை சரிதங்கள் மிகவும் ஆர்வமுன்னு கேட்கக்கூடும். இந்த அத்தியாயத்தில் சில முக்கியமான வார்த்தைகள் இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஸோ ஜஸ்ட் அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நம்ம பாவச் செயலின் விளைவுகள், ஆதேசகாரி, அடுத்து அகஸ்திய மனம், அமாத்திய புலன்கள் ஆளும் மனம், அதுக்கப்புறம் அற்புத கடவுளுடைய புகழாரங்கள், குணம், லீலைகள், இதை பத்தி எல்லாம் சொல்றது. அரி அப்படின்னா நோய் போன்ற தடைகள். அடுத்து போக அப்படின்னா அனுபோகம் இல்லையா? போகம் அதாவது போகம் மீன்ஸ் அனுபவிக்கிறது இல்லையா? ஸோ அது என்ஜாய் பண்றது. உண்மையான ஆன்மீக இன்பத்தை குறிப்பிடுகிறது. பிரத்ய புலன்கள், திராவிட ராஜ, அதாவது பக்தி தொண்டு அல்லது பக்தி தொண்டில் செயல்படுவதற்குரிய மனிதன் திராவிட. துவார என்றால் நம்ம துவாரங்கள் இல்லையா? ஸோ அதாவது கிரக அப்படின்னா வீடு. இத்மாவாக, அதாவது இத்மக அப்படின்னாலே பிரம்மச்சாரி வேள்வி குண்டத்தில் எரிப்பதற்கு எடுத்து செல்லும் விறகுகள், அதாவது சமிதைகள் என்று இத்ம அப்படின்னாக்கா. ஓகே, ஆன்மீக உபதேசங்களில் ஒரு பிரம்மச்சாரி காலையில எழுந்து என்ன பண்றா? தீ வளர்த்து, நிறைய பேர் வீட்டுல அக்னிஹோத்திரம் கூட செய்வாங்க இல்லையா? ஆகுதி அப்படின்னா அதுல சமர்ப்பிக்கிறது. ஸோ நெய், அதுக்கப்புறம் சிலது எல்லாமே அந்த ஒரு பட்டு ஆடையில என்னெல்லாம் நம்ம திரவியங்களை வச்சு அந்த ஹோமத்துல போடுறது. அதுல ஃபர்ஸ்ட் அந்த சமிதைகளோட தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஆன்மீக ஒருடன் செல்கின்றான். வேதங்கள் அல்லது அவ்வாறு சொல்லும் ஒருவன் வேள்விக்கான விறகுகளை எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறுகிறது வேதங்கள் இல்லையா? வேதங்களின் உண்மை கட்டளைகள் பின்வருமாறு: தத் விஜ்ஞார்த்தம் சாகுரும் ஏவாபி கச்சதே ஸ்மித வாணிஹி தோத்ரியம் பிரம்மனிஷ்டம். அதாவது உன்னதமான விஷயங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஒருவன் ஆன்மீக குருவை அணுக வேண்டும் இல்லையா? உன்னதமான விஷயங்கள் என்பது என்னது? வாழ்க்கையில ஒருத்தருடைய வாழ்க்கையில உன்னத நிலையை, நித்தியமான உன்னத நிலை, அதாவது தற்காலிகமான உண்மை நிலை கிடையாது, உன்னத நிலை கிடையாது. அதாவது நம்மளுடைய மெட்டீரியல் ஸ்டேட்டஸ் கிடையாது, ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ். ஓகே, அறிந்து கொள்வதற்கு ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதை செய்யும் பொழுது அவன் எரிப்பதற்கு பயன்படக்கூடிய விறகுகளையுமே எடுத்து செல்ல வேண்டும். ஆன்மீக குருவுக்கான அடையாளம் வேத முறைகளை அவர் நன்கு அறிந்திருக்க வேண்டும். ஒருத்தர் ஆன்மீக குரு ஆகிறார் என்றால் வேத சாஸ்திரங்களை நல்லா புரிஞ்சுட்டு இருக்கணும். ஆகையினால் அவர் தொடர்ந்து முழுமுதற் கடவுள் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார். இது முண்டக உபநிஷத்திலிருந்து சொல்லப்பட்டதாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஆன்மீக குருவுக்கு தொண்டு செய்வதன் மூலம் ஒரு கட்டுண்ட ஆத்மா ஆன்மீக உணர்வில் தன் குருவின் வழிகாட்டின் கீழ் உறுதியாக முன்னேறுகிறான். ஜஸ்ட் நம்ம குரு மகாராஜுடைய பிரவச்சனம்லாம் நம்ம கேட்க ஆரம்பிச்சோம்னாக்கா அவர் நமக்கு என்னெல்லாம் சொல்றார் அப்படிங்கிறது எல்லாமே கேட்டுண்டு நமக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி நாம எப்படி போகணுன்றத நாம குருவனுடைய வாணியே நாம கண்டிப்பா கேட்கணும் இல்லையா? மாயாசக்தினால் திசை திருப்பப்பட்டோர் வாழ்க்கையில் வெற்றிகரமாகுவதற்கு ஒரு ஆன்மீக குருவை வெற்றிகரமா ஆக்குவதற்காக ஒரு ஆன்மீக குருவை நாடுவது கிடையாது. மாயாசக்தினால், அதாவது நம்முடைய பௌதிகத்துக்காக நம்ம போய் குரு கிட்ட போக வேண்டியது அவசியமே கிடையாது. ஆன்மீக தளத்துக்கு தான் நம்ம போகணும். ஜாயா மீன்ஸ் புத்தி, ஜீர்ண சர்ப, அதாவது உயிரின் சோர்வுற்ற காற்று. ஸோ காலகன்யா என்பது யாருன்னு நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ முதிர்ச்சி, வயோதிகம். அவள் மகள் காலகன்யா யாருடைய மகள்?
நம்ம படிச்சோம், ஞாபகப்படுத்தி சொல்லும். காம அதாவது கடுமையான ஜுரம். குலாச்சல இடைஞ்சல் ஏதும் இல்லாத அமைதியான இடம். குடும்பினி அதாவது இந்த இடத்துல புரஞ்சனி ஆக்சுவலி, அதாவது குடும்ப தலைவி. ஸோ புத்தி, ஒவ்வொருத்தருக்குமே இருக்கக்கூடிய புத்தி தான் வந்து குடும்ப தலைவி. மதிரேக்ஷண அப்படின்னாக்கா சில டிஃப்ரெண்ட் மீனிங்ஸ் இருக்கு. மதி ரேக்ஷண அப்படின்னாக்கா கவர்ச்சிகரமான கண்களை உடையவள் என்று ஒரு பொருள். ஸோ அப்படிப்பட்ட கண்கள்ல வந்து வசீகரம் வந்த பிறகு, அதாவது அந்த கண்களுக்கு அடிமையாகக்கூடிய பைத்தியமாகி விடுவார்கள். அதாவது ஒரு சிலருக்கு வந்து தன் மனைவி, அதாவது அந்த அந்த ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும்போது மனைவியே உலகம் என்று வாழக்கூடியவர்களுமே உண்டு. இதுவும் உண்டு. மேபி பிசிக்கல், மென்டல். சில பேர் வந்து பிசிக்கலா இருக்க மாட்டாங்க, அவங்களுடைய அன்பு அரவணைப்பு அதனால ஈர்க்கப்பட்டு கூட அவங்க இருப்பாங்க இல்லையா. திஸ் ஆர் ஆல் மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்ஸ் ஆக்சுவலி இல்லையா. மதிரேக்ஷண என்பதற்கு மற்றொரு பொருள் வந்து அழகான இளம் மங்கை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் புத்தியின் வடிவம் என்றும் சொல்லப்படுகிறது. இது ஆன்மீக தளத்தில். ஓகே, அவன் பகவான், அதாவது புத்தி கோட்பாடினால் ஒருவன் கவரப்படும் பொழுது அவன் பகவான் ஒருவன் ஆன்மீக குருவின் சேவையில் ஈடுபடுகிறான், அதனால் அவனது வாழ்க்கை வெற்றி அடைகிறது என்று இது கூற்று வந்து சொல்லப்படுகிறது. ஸோ யார் ஒருத்தர் ஞான தளத்துல வந்து இந்த 4 விதமான செயல்கள் இல்லையா, அதாவது துயரற்றோர், அடுத்து வந்து செல்வத்தை வேண்டுவோர் இல்லையா, அடுத்து வந்து அடுத்து வந்து ஞானி இல்லையா, இன்னொன்னு என்னது அர்த்த கேள்வியுடைய. சோ 4 விதமான நல்லோர்கள் சுக்ரித்தினோஸ் இல்லையா. இந்த 4 வந்து அவருக்கு மிக பிரியமானவர்கள் யாரு, ஞானிகள் தான் இல்லையா அப்படின்னு பகவானே சொல்றார் அந்த ஸ்லோகத்துல. ஸோ இப்படி நாம நம்முடைய அதாவது பக்தி கோட்பாடினால் ஒருவன் கவரப்படும் பொழுது அவன் ஆன்மீக குருவின் சேவையில் ஈடுபடுகிறான், அவனது வாழ்க்கையும் வெற்றி அடைகிறது. ஏன்னா அவனுக்கு வழிநடத்துதல் என்பது கிடைக்கிறது. இங்கே மலையத்வஜன் தான் வந்து ஆன்மீக குரு. யாருக்கு? வைதர்பிக்கு. ஆனால் அவள் தன் கணவனையே பின்பற்றினாள். அவன் தனது வசதியான அரண்மனையை துறந்து 50 வயதுக்கு மேல வந்து வனப்பிரஸ்த நிலையில வந்து இறைவன் தொண்டாற்றுவதற்காக வந்தவன், தவ வாழ்க்கை மேற்கொண்டவன். அதற்கெல்லாமே வைதர்பி என்ன பண்ணா, அதாவது தொண்டு புரிந்தாள், அவருக்கு வந்து பக்கத்துணையாக நின்று அங்கே குரு தொண்டை ஆற்றினாள் என்று பொருள் ஆக்சுவல். ஸோ யஷ்ய பிரசாதாத் பகவத் பிரசாத் இல்லையா. குருவினுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் இறைவனுடைய கருணை நமக்கு சாத்தியமாகும். குருவினுடைய கருணை இல்லைன்னா இறைவனுடைய கருணை வந்து கிடைக்கப் பெறுவது என்பது அரிதானது. ஒருவன் வாழ்க்கையில் உண்மையில் வெற்றியடை விரும்பினால் அவன் தன் ஆன்மீக குருவின் உபதேசங்களை கடுமையாக பின்பற்ற வேண்டும், வித்தவுட் டீவியேஷன் இல்லையா. ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல நம்ம ஜெயபாத சுவாமி மகாராஜ் சொன்னார், ஸோ வி ஹாவ் டு ரீட் புக்ஸ், வி ஹாவ் டு பி டெடிகேட்டட் டு த புக்ஸ், ரீடிங் ஆஃப் பிரபுபாதாஸ் புக்ஸ் எல்லாமே நம்ம படிக்கணும். ஒரு நாளைக்கு நேற்று என்னண்டி பிரபு சொல்லிதான், ஐ திங்க் வித்தின் 4-5 இயர்ஸ்க்குள்ளேயே எல்லா புக்ஸுமே முடிச்சிடலாம். டெய்லி நாம வந்து 2 மணி நேரம் நாம படிச்சோம்னாக்கா எல்லா புக்ஸுமே நம்ம படிச்சு முடிச்சிடலாம், அவர் எழுதியிருக்க புஸ்தகங்களை. அதனால நமக்கு அந்த சமர்ப்பணம், இன்னொரு 4-5 வருஷம் நம்ம உயிர் வாழ முடியும்னு நினைச்சா நம்ம இன்றைக்கே நாம என்ன பண்ணணும், we should start reading the books. அட்லீஸ்ட் நம்ம பாகவதத்தை வாசிக்கும் பொழுது, பகவத்கீதை ஆல்ரெடி வாசிச்சிருக்கோம் இல்லையா, அட்லீஸ்ட் பாகவதம் இங்க இருந்தாலும் நம்ம எடுத்துட்டு போகணும். So that will help us. Okay, ஏன்னா இது வரைக்கும் நாம படிச்சிருக்கோம். எஸ்ய தேவே பராசபக்திர், பராபக்தி மீன்ஸ் என்னது, அதாவது பகவான் குருடத்தில் மாறாத நம்பிக்கை வைக்கும் மகாத்மாக்கள் வேதங்களின் உட்பொருள் அனைத்தும் தாமாகவே அறியப்படும். தேவ தத்தோ குருன் தஸ்யை கதிதாகி அர்த்தக, அதாவது நமக்கு எல்லாமே புரியாது, வேத சாஸ்திரங்கள் எல்லாமே படிச்சா கூட நமக்கு வந்து இப்போ பாகவதம் வாசிக்கிறோம், வெறும் ஸ்லோகத்தை வச்சு நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அதையே நம்ம 12வது காண்ட வரைக்கும் எடுத்துட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஸ்லோகங்கள் வாசிச்சு அதுல வரக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தத்தை நாம புரிஞ்சு கொள்ளும் பொழுது, அதை வாசிக்கும் பொழுது நமக்கு ஈஸியா வந்து இந்த அர்த்தம் என்று நம்ம நிறைய 99% வந்து நம்ம வந்து சேமா தான் இருக்கும். சில விஷயங்கள் இப்ப மேல சொன்ன மாதிரி இந்த மதிரேக்ஷேனா அப்படின்னா அந்த வார்த்தை எந்த சூழலுக்காக அந்த வார்த்தை சொல்லப்பட்டது, ஒன்று அழகிய பெண்ணுக்காக சொல்லப்பட்டதா, இல்ல வந்து உண்மையான பக்தி கோட்பாடை பற்றி உணர்த்தக்கூடிய எதற்காக ஒப்பிடப்பட்டதான்றத வந்து அந்த கான்டெக்ஸ்ட் வச்சு நம்ம சொல்லணும். ஆனா சில வார்த்தைகள் எல்லாமே டைரக்ட் மீனிங்கா தான் இருக்கும். 99% டைரக்ட் மீனிங் இருக்கும், அந்த 1% மட்டும் தான் மாறுபடும். அதனால 99%க்கு நாம நம்மளுடைய செயல்களை நம்ம பக்குவப்படுத்துவோம் இல்லையா.
ஆச்சாரியவான் புருஷோ வேதக, அதாவது உண்மையான ஆன்மீக குருவை அணுகும் சீடன் ஆன்மீக உணர்விற்கான அனைத்தையும் அறிந்து கொள்கிறான். எப்படி நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் ரியலைசேஷன் வரும் அப்படிங்கிறத பத்தியான பாதை குருவிடத்துல இருந்து அவன் வந்து தெரிகின்றான். பஞ்சால என்பது 5 உணர்வு புலன்கள் இல்லையா, அதாவது ஞானேந்திரியங்கள் இல்லையா. பஞ்சால பரிச்சத புலன்களின் மொத்த எண்ணிக்கை. பௌரஜன உடலோடு உண்டு பண்ணும் 7 அடிப்படை பொருட்கள். சோ அதாவது 7 அடிப்படை பொருட்கள் என்ன சொல்லுங்க? பஞ்சமகாபூதங்கள் மற்றும் புத்தி மற்றும் அகங்காரம் இல்லையா. அதாவது மகத்தத்துவம் என்று சொல்லப்படுகிறது. ஃபால்ஸ் ஈகோ அண்டு மகத்தத்துவம். பௌத்திர அமைதியும் அடக்கமும். பிரஜவார, அதாவது நம்ம பிரஜவார என்பது ஜுவரம் அது இல்லையா, அதுதான் விஷ்ணு ஜுவரம் என்று சொல்லப்படுவது. பிரதிக்ரியா, அதாவது பரிகாரமாக விளங்கும் மந்திரங்கள் இல்லையா, மருந்துகள் போனவை. புறபாலக உயிர் காற்று, அதாவது வெளியில நம்ம வந்து அகம்புறம் இல்லையா. பாலக, அதாவது பாலக மீன்ஸ் பரிபாலிக்கிறது. ஸோ இந்த ஜீவனை வந்து நம்ம எப்படி பரிபாலிக்கிறோம் வெளிப்புறத்துல, சுவாசத்தை கொண்டுதான். அதனால்தான் அது உயிர் காற்று என்று சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம வாசிக்கும் பொழுதே இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாமே இந்த சம்ஸ்கிருத வார்த்தைகள் நமக்கு புரிய வரும். ஓகே. புத்திர உணர்வு, சைனிக மும்முனை துன்ப நிலை, சப்த சூத, அதாவது 7 ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் விஷ்ணு ஸ்மரணம் இல்லையா, அர்ச்சனம் வந்தனம் தாஷ்யம் சாக்கியம் பாதசேவனம் ஆத்ம நிவேதனம் என்பது 9. அதுல வந்து சப்த சூதக அப்படின்னா கேட்டல், அதாவது ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் அர்ச்சனம், அடுத்து பாத சேவனம், அடுத்து வந்து வந்தனம், இது வந்து மற்றும் பகவானின் தொண்டனாதல், அதாவது சாக்கியம், அதாவது தாஷ்யம். இந்த 7 இதுல வந்து சாக்கியம் இல்ல, அடுத்து வந்து ஆத்ம நிவேதனம் இல்ல, 2 கிடையாது இது. ஓகே. வந்து இது வந்து விக்கிரக வழிபாடுதல் இருக்கு, அது வந்து அர்ச்சனம். விக்கிரக வழிபாடு இஸ் அர்ச்சனம். விக்கிரகத்துக்கு நாம் என்ன பண்ணுவோம்? நாமங்களை சொல்லி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுவோம். சனஸ்ருதய, அதாவது முயற்சி. சூதக வைதர்பியின் புதல்வன் அல்லது பலன் தரும் பொருட்களின் வளர்ச்சி பெற்று இல்லையா, பக்தி மிக்க ஆன்மீக குருவிடம் தொடர்பு கொள்பவன் இப்படிப்பட்ட பக்தி தொண்டில் ஆர்வமுடையவன் ஆகிறான். ஸோ நம்ம இந்த இக உலக செயல்கள்ல இருந்து நம்ம அதாவது நித்தியமான செயல்கள்ல வந்து நாம ஈடுபடுகின்றோம் என்ற அர்த்தம். வைதர்பி முற்பிறவில் ஆணாக இருந்து அவனது மறுபிறவில் பெண்ணானவன் என்றால் அவன் முற்பிறவில் பெண்ணிடம் அதிக பாசம் வைத்திருந்தான் இல்லையா. யாருக்கெல்லாம் கணவன் மீது அதிகமான இது இருபாலருக்குமே வந்து உண்டு. அதனால்தான் சொல்றேன், வெறுமனே கணவன் மட்டும்தான் மனைவி இடத்துல அன்புன்றது கிடையாது, அட்டாச்மெண்ட் கிடையாது. அதே மாதிரி மனைவியுமே கணவன் இடத்துல வந்து அட்டாச்மெண்ட் உண்டு. வெறும் கணவனே என்று எண்ணிக்கொண்டிருந்தால் அந்த அட்டாச்மெண்ட் என்ன பண்ணணும்னா அடுத்த ஜென்மத்துல நாம ஆணாக பிறக்கிறதுக்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதை தான் நம்ம மலை மாற்றி எங்க கொடுக்கணும், எடுத்துட்டு போனோம் பகவான் இடத்துல. எல்லோரிடத்திலும் அன்போடு இருக்கணும், ஆனா அட்டாச்மெண்ட் வந்து இறைவன் இடத்துல இருக்கும். இந்த ஒரு கான்செப்டை மட்டும் நாம நல்லா புரிஞ்சுக்கணும். பலன் தரும் செயல்கள் அல்லது கர்மகாண்டிய உணர்வுள்ள குடும்பத்தில் ஒருவனுக்கு ஓமையானவள் அவர் யாரு? இந்த வைதர்பி தர்ப. கர்ம காண்டிய செயல்களில் ஈடுபடவன் அதிர்ஷ்டவசத்தால இல்லையா, ஒருவேளை அவனுக்கு ஒரு பக்தனால வந்து ஒரு என்லைட்மெண்ட் அப்படின்னா ஒரு என்ன சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு ஒரு உபதேசமோ இல்ல அவங்களுடைய உண்மை நிலையை வந்து உணரக்கூடிய ஒரு பிராப்தத்தை அவர்கள் பெறுவார்கள் என்றால் இல்லையா, அவங்களுடைய வார்த்தைகள் அவங்க சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களை கேட்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றால் மலையத்வஜ மன்னனை மணந்து தொடர்பு கொண்டது போல இந்த இடத்துல வைதர்பி இல்லையா தொடர்பு கொண்டான் என்றால் அவன் வாழ்க்கை வெற்றி அடையும். இதுல நமக்கு என்ன தெரியறது? கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் இருவருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் இதுல வந்து அதிகமா ஆன்மீகமா இருக்காங்களோ அவங்க வந்து இன்னொருத்தரை வந்து மேல இழுத்துட்டு போக வேண்டிய அந்த ஆன்மீகத்துல வந்து அழைச்சு செல்லக்கூடிய அந்த பாதையை அவங்க அமைத்து கொடுக்கணும். இங்க இந்த ரஜபூர் தாம் டெம்பிள்ல வந்து ஒரு மாதாஜி ஒரு பிரபுஜி இருக்காங்க. அவர் அந்த பிரபு வந்து இஸ் பிகம் எ ப்ரீஸ்ட் ஆக்சுவலி. ஓகே, பேசிக்கலி ஃப்ரம் எ நான் வெஜிடேரியன் ஃபேமிலி தான் அவர். ஓகே, ரெட்டிஸ். ஓகே, அவர் வந்து அதுவும் மேலும் எங்க அவர் வந்து சர்வீஸ் பண்ணாரு, இராணுவத்துல வந்து பணியாற்றி ஓய்வு பெற்றவர் அவர். ஓகே, ஆனா அவங்களுடைய மனைவி பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஸ்ட்ராங்,
ரொம்ப எதிர்ப்பு, ரொம்பவுமே எதிர்ப்பு. அவர் வந்து சர்வீஸ்ல இருக்கும்பொழுது அவங்க ஒரு நாள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ கஷ்டத்தை வந்து பார்த்துருக்காங்களாம், சொன்னாங்க இந்த பாதையை எடுத்து. ஆனா இன்னைக்கு அப்படியே திட்டுவாராம் அவங்கள வந்து. ஸோ உனக்கு வேற வேலையே கிடையாது, நீ அப்படியே போயிடு, நீ கோயிலே இருந்துரு அப்படின்லாம் அவர் வந்து ரொம்ப திட்டுவாராம். அதெல்லாம் கேட்டு அவங்க நிறையவே அழுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி இருந்த அவர் இன்றைக்கு அதாவது செகண்ட் இனிஷியேஷன் ஆகி கோயில்ல வந்து எப்ப போனாலும் என்னுடைய பிரபுவை பத்தி தான் கேட்பார். பிரபுவை அழைச்சிட்டு வாங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்துல அவரும், அதாவது என்னுடைய பிரபுரும் அதை விட வந்து பெட்டர் தான், அந்த அளவுக்கு மோசமெல்லாம் திட்ட மாட்டார். ஸோ ஆனா என்னன்னா பேலன்ஸ்டா போகணும். அவருக்கு பயம், எங்கே வீட்டை விட்டு சென்று விடுவணும்ன்ற அந்த பயம். அதனால அவர் வந்து அப்படி பேசுறார். வீட்டை விட்டு யாரும் செல்லம் போறதும் கிடையாது. எந்த இஸ்கான் இயக்கத்திலுமே பெண்களை வந்து அவங்க வந்து they won't take in actually. பேசிக் பிரின்சிபல் சைத்தன்ய மகாபிரபுனுடைய தத்துவத்தை நாம படிக்கும் பொழுது தட் இஸ் த திங் ப்ராசஸ் இல்லையா? ஸோ அதனால வந்து அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து நாம கண்டிப்பா கொடுக்கணும். கொடுத்தாலும் அந்த சஞ்சலம் என்பது அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? பிகாஸ் தே ஆர் சோ டிபெண்டன்ட், ஸோ அட்டாச்மெண்ட். அதனால அவங்களுக்கு நம்மள எங்க எழுந்துருவோமோன்ற அந்த ஆதங்கத்துலதான் அவங்க பேசுறதே. அதை நாம புரிந்து கொள்ளணும் இல்லையா? அந்த புரிஞ்சுண்டா நம்ம வாழ்க்கையில வந்து பக்குவம் வந்துடும். அவங்களுக்கு நம்ம எடுத்துரைக்கணும். அமைதியான இருக்கக்கூடிய சமயத்துல, கோவப்படும் சமயத்துல நாம கண்டிப்பா எடுத்துரைக்க கூடாது. திஸ் ஆர் த டெக்னிக்ஸ். நான் அதாவது அடிப்பட்டு தெரிஞ்சின்ற டெக்னிக்ஸ் இது ஆக்சுவலி. ஓகே. ஸோ அதனால அந்த மாதாஜி அவ்வளோ இன்னைக்கு அவர் வந்து இப்ப கூட அந்த ஹைப்பர்னஸ் இருக்கு அவர்கிட்ட. ரொம்ப ஹைப்பரா தான் இருப்பார். டக்கு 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 டக்குன்னு பேசிடுவார். ஸோ அதாவது இந்த அளவுக்காவது அந்த ஜெகநாதர் கிட்டேயே சேவை பண்றதுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்தார். எப்படி ஆப்போசிட்டா இருந்தவர் இப்படி ஆப்போசிட் ஆயிட்டார் அவர், அந்த மாதாஜி சொல்லுவாங்க. இந்த மாதிரி அசோசியேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? குருவனுடைய அசோசியேஷன், பக்தர்களுடைய அசோசியேஷன் ஒருத்தரை வந்து பக்குவத்தை வந்து கொடுக்கும். அதான் அவன் பிறகு பகவானின் பக்தி தொண்டை தொடர்ந்து செய்பவனாகிறான். பந்தப்பட்ட ஆத்மா உண்மையான குருவின் உபதேசங்களை பற்றுவதன் மூலம் விடுதலை அடைகிறான் இல்லையா? விதர்ப்ப ராஜசிம்ஹ பலந்தரும் செயல்களில் தேர்ச்சி பெற்றவர்கள். வீரிய அதாவது கருணையுடைய ஒருவன். இதெல்லாம் மீனிங். யவன மீன்ஸ் அதை படிக்கிறோம், நம்ம ஸ்லோகத்துல வந்திருக்கு. யமதர்மராஜனுடைய தூதன் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 4ஆம் காண்டம் 28ஆம் அத்தியாயம் அடுத்த பிறவில் புரஞ்சனன் பெண்ணாக பிறத்தல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தருடைய பொருளுரை வந்து இத்துடன் நிறைவு பெறுகிறது. வாஞ்ச கல்பதாரூபியஸ்ச கிருபா சித்தூபியேவச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्ण.